हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे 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 कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे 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 कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम राम हरे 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 कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम राम हरे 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 कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम राम हरे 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 कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम राम हरे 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 कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम राम हरे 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 कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम राम हरे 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 कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम राम हरे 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 कृष्णा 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 हरे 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 राम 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 हरे हरे जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंदा श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंदा हरे कृष्ण माता जी। हरे कृष्णा माता जी। हरे कृष्णा माता जी, प्रणाम माता जी। नमस्ते माता जी। हरे कृष्णा। हरे कृष्णा माता जी। हरे कृष्णा माता जी। हरे कृष्णा माता जी, प्रणाम माता जी। नमस्ते माता जी। ஒரு 3 மணி ஆகட்டும், ஒரு 2-3 நிமிஷம் இருக்கு, வெயிட் பண்ணுங்க. மாதாஜி நீங்க எப்படி மாதாஜி இந்த பக்தி மார்க்கத்துக்கு வந்தீங்க மாதாஜி? ஹரே கிருஷ்ணா. அது வந்து கோவிட் டைம், கோவிடாலதான். கோவிடுக்கு தான் கோவிட்னா நான் ஓகே மாதாஜி, ஹரே கிருஷ்ணா. வாட்ஸ்அப்ல வந்தது மாதாஜி இந்த இது லிங்க். லிங்க் வந்ததா? ஓகே மாதாஜி. லிங்க்னா ரெஜிஸ்ட்ரேஷன் லிங்க் வந்தது. ஓகே ஓகே. ஒரு ஆர்வமா எப்படின்னா 3 வருஷத்துக்கு மேல ஆயிட்டு மாதாஜி. 3 இயர்ஸ் ஆயிடுச்சா ஆமா. மாதாஜி? ஓகே. நான் வந்து என்னோட குரூப் வந்து நம்பர் வந்து இப்ப இது 49 இது பேட்ச். நான் வந்து 12th பேட்ச். ஆஹா, சூப்பர் மாதாஜி. நான் சேர்ந்து இன்னும் 2 பேரையும் அப்ப கையோட சேர்த்து விட்டா அதுல ஒருத்தவங்க கண்டினியூ ஆயிட்டு இருக்காங்க, ஒருத்தவங்க டிஸ்கண்டினியூ ஆயிட்டாங்க. உங்களோட வந்தவங்களா மாதாஜி? ஹரே கிருஷ்ணா. ஆமா, என்னோட திலகவதி மாதாஜி இருக்காங்கல்ல, அவங்க வந்து என்னோட அக்கா பொண்ணு. அவங்களையும் சேர்த்து விட்டேன். எங்க அக்கா மருமகளை ஒருத்தவங்களை சேர்த்து விட்டேன். அங்க அக்கா மருமக வேலைக்கு போறதுனால அவங்க கண்டினியூஸா வர்றதுல விட்டாச்சு. ஹரே திலகவதி கிருஷ்ணா. கிளாஸே எடுத்தாங்க. ஆமா மாதாஜி, ஒரு வாட்டி எங்களுக்கு கூட எடுத்தாங்கன்னு நினைக்கிறேன். இப்ப கூட வருவாங்க. நல்லா எடுப்பாங்க மாதாஜி. நாளைக்கு மாதாஜி சூப்பரா இருப்பா மாதாஜி. அவங்க கிளாஸ் சூப்பரா கேட்டுட்டே இருக்கலாம் போல இருக்கும். உங்க ரிலேட்டிவ் மாதாஜி அவங்க? என்னோட அக்கா பொண்ணு. ஓகே ஓகே ஓகே. வாய்ஸ் வந்து ஒரே மாதிரி இருக்கு, பேச கொஞ்சம் ஒரே மாதிரி இருக்கு, அதுக்குதான் கேட்டேன். கொஞ்சம் ஆமா ஆமா. நாளைக்கு வரையிலும் நான் எடுத்துருவேன். அதுக்கு பிறகு ஒரு 3 நாள்ல அயோத்தி போறேன் மாதாஜி எல்லாம் நானு. சூப்பர் மாதாஜியா. நல்லா ஹரே கிருஷ்ணா. பகவான் கூப்பிடுறாரு. கூப்பிடுறாரு. ஒவ்வொரு கோயிலா கூப்பிடுறாரு. ராமலா கூப்பிடுறாரு மாதாஜி. உங்களை பாக்குறதுக்கு ராமலால அனுமதி கொடுத்திருக்காரு டீமோட இன்னைக்கு. போறீங்களா மாதாஜி, இல்ல தனியா போறீங்களா மாதாஜி? நம்ம குரூப் டீம். மாதாஜி, வேலுக்குடி கிருஷ்ணன் குரூப். ஓ, வேலுக்குடி கிருஷ்ணனா? ஓகே ஓகே. மாதாஜி முன்னாடியே வந்ததே மாதாஜி. அவங்க அந்த இது வந்தது, யூடியூப்ல வந்தது. ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு அவர் இடத்துல நிறைய இருக்கும். கூட்டு போறாரு மாதாஜி. அடிக்கடி கூட அவருக்கு பஸ் வச்சு கூட்டு போவாரு. இங்க சென்னை அசோக் நகர் வச்சு கூட்டு போவாரு. இப்போ நிறைய பஸ் வரும் ஒரு வச்சு. 3 டேஸ்ல போயிட்டு இருந்தாங்க. காசி யாத்திரா அதெல்லாம் காமிச்சிருந்தாங்க. அதனால கேட்கிறேன். இப்போ அயோத்தியா ட்ரிப் மட்டுமா மாதாஜி? இப்ப இது துவாரகா, பஞ்சத்வாரகா, அயோத்தியா 2 போட்டிருந்தாங்க. துவாரகாய்க்கு எனக்கு துணை இல்ல, இல்லாட்டி அதுக்கு போயிருப்பேன். துவாரகா துணை இல்லாதனால விட்டுட்டேன். அயோத்திக்கு துணை இருக்குது. ஹரே தனியா கிருஷ்ணா மாதாஜி. ராமர் கேட்டது. 2000 எங்களுடைய பேர் வராங்க. நமஸ்காரங்களையும் சொல்லிடுங்க மாதாஜி. என்ன மாதாஜி? எங்களுடைய நமஸ்காரங்களையும் சொல்லிடுங்க மாதாஜி. ராமர் கண்டிப்பா கண்டிப்பா. நாங்களாம்
ஹரே அதனால கிருஷ்ணா திலகவதி மாதாஜி. மாதாஜி தான் வந்து அடுத்தது 15, 16, 17 கிளாஸ் எடுப்பாங்க. 18க்கு வந்து சங்கீதா மாதாஜி வருவாங்க. இந்த ஹரே கிளாஸ் விட கிருஷ்ணா முடியாது மாதாஜி. இல்லையா? அதனால அவங்ககிட்ட எல்லாம் சொல்லி ஏற்பாடு ஆமா, பண்ணிட்டேன். பிரேக் வரக்கூடாதுல்ல மாதாஜி. ம். அவங்ககிட்ட சொல்லி நடுவில் ராமலலா பாத்துட்டு வாங்க மாதாஜி. கண்டிப்பா கண்டிப்பா. நம்ம கண்ணுக்கு விருந்தும் வயிறு நிறைய பகவானை பார்த்து மனசு நிறைய வரலாம் பார்த்து. ஆமா. அது எப்ப எந்த கிளாஸ் என்னைக்கு ஆரம்பிக்கிறாங்க என்னைக்கு முடிக்கிறாங்க ஒண்ணும் நமக்கு தெரியல. அப்பப்பதானே வருது நமக்கு. இது ஏற்கனவே போட்டாச்சு. ஒரு 3 மாசம் முன்னாடியே அது போட்டாச்சு. ஏன்னா ஆமா பிளைட் எனக்கு வந்துச்சு மாதாஜி அந்த லிங்க். நான் பக்கத்து அக்கா போவாங்க அடிக்கடிக்கு, அவங்க டூர் போவாங்க. ஒரு கைட் புக் கொடுத்துருவாங்க கையில. அதை வச்சு அவங்க எங்கெல்லாம் போறாரோ அவங்க உட்காந்து அந்த ஒப்பனர் சொல்லுவாரு. அந்த இடத்துல வரல சரித்திரம் சொல்லுவார் மாதாஜி. உட்காந்து உட்காந்து அங்கங்க சொல்லுவார் மாதாஜி. அவர் கூட போனா ரொம்ப புண்ணியம் நமக்கு. அவர் ஒரு பெரிய மகான். அவர் கூட நல்லா பார்த்து நம்ம பெரிய எக்ஸ்பிளைன் பண்ணாங்க. அந்த பஞ்ச ஆமா. இது நீங்க சொன்னீங்களா மாதாஜி, அதுதான் பார்த்தேன் அன்னைக்கு யூடியூப்ல. ரொம்ப நல்லா இருந்தது அது. ஏதோ புண்ணியம் பண்ணிருக்கோம் அது எனக்கு கிடைச்சிருக்குன்னு நினைக்கிறேன் நானும். ஏன்னா கண்டிப்பா மாதாஜி. புதுசா வருது மாதாஜி. நான் வந்து மேங்களூர் மாயாப்பூர் போயிட்டு வந்தேன் போன வருஷம். அதுக்கு பிற்பாடு மேங்களூர் இஸ்கானுக்கு நம்ம போனோம், நடுவுல போனோம். அதுக்கப்புறம் இப்ப அயோத்தியா வருது. இது கடையில நான் வேற எங்க போனேன், இந்தூர் போய் இது போயிட்டு வந்தோம் மாதாஜி. 2 கோயில் வந்து அதாவது சிவன் கோயில் தான். ஆனா வந்து ஜோதிர்லிங்கம் சொல்லுவாங்க இல்லையா, 12 ஜோதிர்லிங்கம். ஆமா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. அந்த 2 ஜோதிர்லிங்கம் அங்க போய் பார்த்துட்டு வந்தோம் மாதாஜி. ஓகே மாதாஜி. உஜ்ஜைன்ல ஒரு ஜோதிர்லிங்கம் பார்த்தேன், மகாகாலேஸ்வரர். அப்புறம் வந்து ஓம்காரேஸ்வரர் பிளஸ் அது கூடவே மாமல்லேஸ்வரர். 3 சிவன் போய் கும்பிட்டு வந்தேன். அதெல்லாம் தானா வருது எனக்கு வாய்ப்பு. இப்ப அயோத்தி வந்துட்டு திருப்பதி அடுத்த மாதாஜி மாசம். அதெல்லாம் புண்ணியம் பண்ணியிருந்தாதான் மாதாஜி. நம்ம ஏதோ முன்காலத்துல ஏதோ பண்ணியிருந்தாதான் மாதாஜி. எல்லாராலையும் போக முடியாது. அதுக்கும் நம்மளுடைய பாக்கியம் எல்லாம் இருக்கணும் மாதாஜி. ஹரே ஏதோ ஒரு கிருஷ்ணாவோட அருள் தான் அருள் மாதாஜி. கிடைக்குதுன்னு நினைச்சுக்கிறேன். அருள். இப்போ ஆமா அடுத்த மாதாஜி. மாசம் எல்லாராலையும் நினைச்சா கூட போக முடியாது மாதாஜி. அதெல்லாம் அடுத்த எதுவுமே மாசம் பகவான திருப்பதி இருக்கு. சேர்த்து. 24th நவம்பர் 24th திருப்பதி. ஓகே மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. வந்துகிட்டே இருக்கு. ஒரு மாசம் ஒரு டூர் போயிட்டே இருக்கேன் நானும். பகவானோட அருள்னு நினைக்கிறேன். கண்டிப்பா மாதாஜி. ஹரே பகவான் கிருஷ்ணா. உங்களை கூப்பிடுறாரு மாதாஜி. வாங்க உங்களுக்கு தரிசனம் பாருங்கன்னு கூப்பிடுறாரு மாதாஜி. அது ஆமா பிராப்த வேணும்ல ஆமா. மாதாஜி. அது எனக்கு அதுதான் ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. மாசம் ஒவ்வொரு இடம் போகணுமே எப்படி அப்படின்னு யோசிக்கிறேன் நானுமே. போயிட்டாங்க நம்ம மாதாஜி. கிருஷ்ணாவை அதான் கிருஷ்ணரை தான் நான் கும்பிடுறேன் முழுக்க முழுக்க. சிவன் வந்து என்னையும் பாரு, நானும் தீவிர வைஷ்ணவன் தான் அப்படின்னு வந்து அவரு அவரு வைஷ்ணவ பக்தா தான் மாதாஜி. அவரையும் பார்க்கலாம் மாதாஜி. தப்பு இல்லைங்க மாதாஜி. அதுதான். அதனால ஏன்னா இப்ப சிவசகஸ்ரநாமம் வந்து படிச்ச மாதாஜி. சிவசகஸ்ரநாமம் படிச்சேன் நானு. அது வந்து யார் பாடினதுன்னா நம்ம பகவான் கிருஷ்ணர் வாயில இருந்து வந்தது. அவரு சொன்னாராம், இந்த விஷ்ணு சகஸ்ரநாமம் பீஷ்மர் சொல்லி முடிச்சதுக்கு அப்புறம் சிவசகஸ்ரநாமம் சொல்லுங்கன்னு யாரோ அந்த பஞ்சபாண்டவர்கள் யாரோ கேக்குறாங்க. கேட்டோம்னா நீ வந்து அது கிருஷ்ணர் வாயால கேளுங்கன்னு சொன்னோம்னா அவரு சொல்றாரு சிவசகஸ்ரநாமம். அது வந்து இப்ப படிச்சான். அது படிச்சதோட பலனு எனக்கு அங்க வந்து போய் மகாகாலேஸ்வரை போய் பார்த்துட்டு அங்கேயே நான் வந்து போற வழியெல்லாம் வர வழியெல்லாம் கேப்ல போகும்போதெல்லாம் சிவசகஸ்ரநாமம், சிவ அஷ்டகம், அப்புறம் வந்து லிங்காஷ்டகம் எல்லாமே போற வழியிலேயே நான் படிச்சுட்டேன் மாதாஜி. எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. எப்படி வந்து நம்ம இத படிக்கவும் அவங்க வந்து தரிசனமும் கொடுக்குறாங்களே அப்படின்னுட்டு. பகவான் செயல்ல தான் நடக்குது, நம்ம கையில எதுவும் இல்ல. ரேவதி மாதாஜி மட்டும்தான் நியூ டியூட்டி இருக்காங்க, மத்த பேரை காணும். என்ன சொல்லுங்க மாதாஜி. கேட்டுன்னு இருக்கிறேன். உங்களுடைய இதுவெல்லாம் ரொம்ப சந்தோஷமா கேட்டுன்னு இருக்க மாதாஜி. ஓகே ஓகே, அது ஓகே. இல்ல மத்த பேர் இன்னும் ஜாயின் ஆகவே இல்லையே என்னன்னு கேக்குறேன். அதான் தெரியலீங்க மாதாஜி.
நான் இன்னைக்கு என்ன சாட்டர்டே தான், என்ன விஷயமோ எல்லாருக்கும். சாட்டர்டே சண்டேனா எங்கேயாவது வெளில போயிடுவாங்களோ என்னவோ தெரியல. லேட்டா சமைச்சு சாப்பிடலாம், வெளியில எங்கேயாவது ப்ரோக்ராம் இது பண்ணிருக்கலாம். ஆமாங்க. இன்னைக்கு இப்ப 5வது சனிக்கிழமை, அப்புறம் கிருத்திகை நல்லா இருக்கு. 5வது சனிக்கிழமை முடிஞ்சு போயிட்டு மாதாஜி. அதான் முடிஞ்சிச்சு. ஆனா கணக்கு பிரகாரம் இன்னைக்கு 5வது 4 சனி 5வது சனி. எல்லாம் நிறைய பேர் ஓல்டு டிஓடி எல்லாம் வந்து அழகா உட்காந்துருக்குறாங்க, நியூ டிஓடி எல்லாம் காணுமே. நான் யூடியூப்ல கேட்டுக்கிட்டோம், நம்ம கிளாஸ் ஆரம்பிச்சிருவோம். சரிங்க மாதாஜி. ஓகே, பிரணவ் மாதாஜி. இன்னைக்கு யார் ஸ்லோகம் வாசிக்க போறீங்க? அது முதல்ல அந்த இது தெரியல மாதாஜி எனக்கு, அதனால தான். இன்னும் ஒரு படிக்கிறீங்க அந்த பாட்டு, இன்னும் எனக்கு இது ஆகல. இல்லன்னா நான் அது வந்து யாராவது சொல்லிடுவாங்க, அது பொறுமையா கத்துங்க. இன்னைக்கு ஸ்லோகம் யார் வாசிச்சு கொடுக்குறீங்கன்னு நீங்க முடிவு பண்ணீங்க. சதாசிவம் பிரபு, நீங்க வாசிக்க உங்களுக்கு தெரியுமா ஸ்லோகம்? ஒரு சொல்லி வாசிச்சதே இல்ல. நீங்க உங்களுக்குள்ள முடிவு பண்ணீங்க. மாதாஜி வேண்டாம் மாதாஜி, வேற யாராவது படிக்க சொல்லுங்க. இது குரல் கரெக்டா வராது. சரி சரி, அது குரல்லாம் பிரச்சனையே கிடையாது பிரபு. நம்ம பகவானுடைய நாமங்களா நமக்கு வந்து ட்ரை பண்ணி படிக்கணும். சரி சரி, ஓகே. ஹரே கிருஷ்ணா. ஸ்கிரீன் தெரியுதுங்களா? தெரியுதுங்க மாதாஜி. தெரியுது மாதாஜி. ஓகே ஓகே ஓகே. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா டிவோட்டீஸ், இந்த 3 மணி செஷனுக்கு வந்திருக்கிறவங்க எல்லாரும் நாங்களும் சர்வா அன்போட வரவேற்கிறேன். நாம இன்னைக்கு பார்க்க போறது அத்தியாயம் 3. இது வந்து ஞான யோகத்துல நம்ம ஸ்டெப் அடி எடுத்து நம்ம வைக்கிறோம். இது வந்து முதல் சாப்டர் ஞான யோகத்துல கஷேத்திரஜ விபாக யோகா அப்படின்னு அதுக்கு வந்து ஹெட்டிங் கொடுத்துருக்காங்க. அதாவது இயற்கை, அனுபவிப்பவர் மற்றும் உணர்வு, இது 3ம் பத்தி நம்ம இதுல தெரிஞ்சுக்க போறோம். அந்த பத்தி விஷயங்கள் தான் இதுல வரப்போகுது. நம்ம வந்து அதை பத்தி, இது ரொம்ப அழகா நல்ல சாப்டர் ஆக்சுவலா. ரொம்ப ரொம்ப இதை படிச்சாலே நம்ம பகவத்கீதை எல்லாத்தையுமே இதை புரிஞ்சுக்கிட்டவங்க பகவத்கீதை புரிஞ்சுக்கிட்ட மாதிரி அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால முக்கியமான சாப்டர் ஞானம், பகவானை பற்றிய ஒரு ஞானம் வந்து நமக்கு இதுல கிடைக்கும். அதை நம்ம இப்ப பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நம்ம வந்து பகவானுக்கு பிரணாமம் சொல்லிடலாம். ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தா இஸ்கான் அவங்களுக்கு என்னுடைய வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஞ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனशलाकया चक्षुरुन्मीलितं येन तस्मै श्रीगुरवे नमः. श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपा कदा मह्यं ददाति स्वपदान्तिकं. हे कृष्णा करुणा सिन्धु दीनबन्धो जगत्पते गोपेशा गोपिका कान्ता राधा कान्ता नमोस्तुते. तप्त काञ्चन गौराङ्गी राधे वृन्दावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. नमो विष्णुपादाय कृष्णपृष्ठाय भूतले श्रीमते भक्तिवेदान्त स्वामिन् इति नामिने. नमस्ते सरस्वती देवी गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादे अशद्यादिशतारिणे. जय श्री कृष्ण चैतन्य प्रभो नित्यानंद
ஸ்ரீ அத்வைத கதாதார ஸ்ரீவாசாதி கௌர பக்த விருந்தா. ஹரே கிருஷ்ணா கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ராமா ராம ராமா ஹரே ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா ஹரே ராமா ஹரே ராமா ராம ராமா ஹரே ஹரே. நேற்று வந்து நம்ம வந்து யோகத்தோட லாஸ்ட் சாப்டர் ரொம்ப ரொம்ப முக்கியமானது பக்தி தொண்டை பத்தி நம்ம படிச்சோம். அதோட ஷார்ட்ஸ் நீங்க கொடுத்துருக்காங்க. என்னென்ன பார்த்தோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் பக்தியில 2 விதமான பக்தர்களை அர்ஜுனன் கேட்கிறாரு. அதாவது பக்குவமானவர்களா அல்லது பகவானுடைய அந்த உருவமற்ற அந்த எனர்ஜியை மட்டும் ஆற்றல்களை மட்டும் வணங்கக்கூடிய அந்த பிரம்மஜோதியை வணங்கக்கூடிய வழிபாடு அப்படிப்பட்ட பக்தர்கள் பக்குவமானவர்களா, யார் இதுல வந்து பக்குவமானவர்கள் அப்படின்னு அவர் கேட்கிறாரு. அது வந்து ஒன்பாயிட்டு அது பகவான் வந்து என்ன சொல்றாரு, உருவத்தை வணங்குறது தான் சிறப்பு. ஏன்னா நமக்கு வந்து மனசுல ஒரு தியானம் பண்ணணும்னா கூட ஒரு உருவம் வேணும். அது வந்து எந்த உருவமா வேணாலும் இருக்கலாம். கிருஷ்ணரா இருக்கலாம், கோவிந்தரா இருக்கலாம், நரசிம்மரா இருக்கலாம், நாராயணரா இருக்கலாம், வராகரா இருக்கலாம். நமக்கு எந்த டேட்டியை பிடிக்குதோ அந்த டேட்டியோட உருவத்தை நம்ம மனசுல தியானம் பண்ணி வழிபாடு பண்றதுதான் சிறப்பு. அதே உருவமற்ற ஒரு அருவத்தை வணங்கணும் அப்படிங்கிறது வந்து அவங்களுடைய நிலைமை வந்து எப்படி இருக்கும், ரொம்ப ரொம்ப கடினமா இருக்கும். ஏன்னா அவங்கள வந்து அஷ்டாங்க பயிற்சியில முன்னேறணும். அடுத்தது வந்து சுற்றி இருக்கிறவங்களால் நண்பர்களாகவும் எல்லாருடைய இதயத்திலையும் பரமாத்மாவை தெரிஞ்சுக்கிட்டு அவங்களுக்கு எல்லாம் வந்து என்ன செய்யணும், மரியாதை கொடுக்கணும், அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும். அதுவும் இல்லாம அவங்க வந்து அதுல முன்னேறினாலுமே முழுமையா போய் இறைவன் அடைய முடியாது. ஏன்னா அவங்க வந்து அருவத்தை வணங்குறதுனால பிரம்மஜோதி வரையில இருந்தாலும் மேலெல்லாம் இருக்குது. வைகுண்ட லோகங்கள் தாண்டி கோலோகம் இருக்குது. அந்த இடத்துக்கெல்லாம் அருவ ஜோதி வணங்குறவங்களால போக முடியாது. அதனால உருவ வழிபாடுதான் சிறந்தது அப்படின்னு சொல்றாரு. அடுத்ததா பக்தி வளர்ச்சியின் முன்னேற்ற நிலைகள் 8-12 வரையிலும் உள்ள ஸ்லோகங்கள்ல பார்த்தோம். அது என்னென்ன பக்திகள், எப்படி எப்படி எல்லாம் பகவானை வழிபடலாம். ஃபர்ஸ்ட் அர்ஜுனர்கிட்ட சொல்றாரு, நீ அனன்ய பக்தியில ஈடுபடு. என்னையே வந்து கலங்கமற்ற பக்தி, அதாவது 24 மணி நேரமும் பகவானைய பத்தியே நினைச்சிட்டு அவருக்கு வழிபாடுகள் தொண்டு என்னென்ன வகையில வந்து வழிபாடு பண்ண முடியுமோ அது எல்லாமே வந்து நீ செய்ய அப்படின்னு வந்து பகவான் சொல்றாரு. அப்படி ஒன்னால இடைவிடாம நான் சதா சர்வ காலமும் நினைக்க முடியலன்னா அடுத்தது சாதனா பக்தி பண்ணு. அதாவது ஒழுக்க விதிமுறைகள் கொடுத்திருக்காங்க, ஒழுங்கு கட்டுப்பாட்டு விதிமுறைகள்னு சொல்லியிருக்காங்க. ஒரு ஆச்சாரியர் மூலமா அதை நம்ம கத்துக்கிட்டு அதுபடி நடந்து வழிபாடு பண்ணு. அதுவும் முடியலையா, நிஷ்காம கர்மா பண்ணு. எதை செஞ்சாலும் எனக்கு அர்ப்பணம் பண்ணி அந்த மாதிரி வழிபாடு பண்ணு அப்படின்னு சொல்றாரு. அதுவும் முடியலையா, அடுத்தது வந்து சகாம கர்மா பண்ணு, பொது நல தொண்டு செய்ய சொல்லி இந்த மாதிரி நம்ம அனன்ய பக்தி, சாதனா பக்தி, நிஷ்காம கர்ம பக்தி மற்றும் சகாம கர்ம பக்தி வரையிலும் பகவான் சொல்லி கொடுத்தாரு. இத்தனையும் உனக்கு முடியலையா, நீ வந்து என்ன செய்ய, தியானம் பண்ணு அல்லது ஞானத்தை வளர்த்துக்கோ. ஞானம் வளர்க்க முடியலன்னா தியானம் பண்ணு. தியானத்தை விட தியாகம் சிறந்தது அப்படின்னு அவர் வந்து என்ன சொன்னாரு, பக்தியோட படிவகைகள் எத்தனை வகையான படிநிலைகள் அப்படின்னுட்டு வந்து ஒவ்வொரு நிலையிலையுமே என்ன செய்ய முடியும், இந்த இத்தனை வகையிலையுமே நம்ம பகவானை சென்றடைய முடியும். அவங்கவுங்களுக்கு எது ஏற்புடையதா இருக்கோ, அவங்கவுங்களுடைய சூழ்நிலை எப்படி இருக்கோ அதுக்கு தகுந்த வழியில அதுல முன்னேறி பகவானை சென்றடையலாம் அப்படின்னு வந்து அர்ஜுனருக்கு சொன்னாரு. நமக்கும் சேர்த்துதான் சொல்லி இருக்கிறாங்க. கடைசியா வந்து கிருஷ்ணருக்கு அன்பான தகுதிகள், பகவானுக்கு பிரியமானவர்களா நாம மாறணும்னா நாம எப்படிப்பட்ட தகுதிகளை நாம வளர்த்து கொள்ளணும் அப்படிங்கிறதுக்கு நிறைய உதாரணம் பார்த்தோம். பிரகலாத மகாராஜா பார்த்தோம், அப்புறம் வந்து அம்பரீஷ் மகாராஜாவை பார்த்தோம், வேற யார பார்த்தோம், இன்னொரு பக்தர், கடைசியா வந்து பில்வமங்கல டாகூர் பார்த்தோம். இந்த பாகவதர்கள் எல்லாம் நமக்கு அந்த கதைகள் எல்லாம் நமக்கு கொடுத்து அந்த அவங்களுடைய வழிகளை நம்ம பின்பற்றி அவங்கள்ட்ட இருக்கக்கூடிய அந்த நற்குணங்கள்
நாமளும் வாழ்க்கையில எடுத்துக்கிட்டோம்னா நாம என்னவாகும், பகவானுக்கு பிடித்தவர்களா, அவருக்கு பிரியமானவர்களா மாற முடியும் அப்படிங்கறதெல்லாம் நேற்று வந்து அழகா பார்த்தோம். இன்னைக்கு நாம வந்து 13வது சாப்டர். இதுல வந்து ஏன் வந்து நம்ம வந்து கர்ம யோகத்தை பார்த்துட்டோம், பக்தி யோகம் பார்த்துட்டோம், எதுக்காக ஞான யோகம் வேற கொடுக்குறாங்க அப்படின்னு நம்ம யோசிச்சோம்னா, கர்ம யோகம் செஞ்சு பகவானை சென்றடைகிறது ஒரு வழி, பக்தி யோகத்து மூலமா பகவானை சென்றடைகிறது ஒரு வழி, ஞான யோகம். ஞான யோகம்னா நம்ம வந்து பக்தி எப்படி இருக்குன்னா புத்தி கலந்த புத்தி யோகம்னு சொல்லுவாங்க. அதாவது ஞானம் இல்லாதவங்களால பக்தியில ஈடுபடவே முடியாது. அந்த ஞானமும் நமக்கு தேவை. அதனாலதான் ஞான யோகம்னு ஒண்ணு வச்சிருக்கிறாங்க. ஆனா அதை வந்து பக்தி யோகம் தான் சிறந்ததுன்னா அதை தானே கடைசியில வைக்கணும், ஞான யோகத்தை முன்னாடியில போட்டுடலாம் இல்லையா? ஆனா நடுவுல வந்து பக்தி யோகத்தை பொத்தி வச்சிருக்கிறாங்கன்னா அது பொக்கிஷம் மாதிரி. ஒரு பெட்டி மேல, பெட்டிக்குள்ள மேல வந்து கர்ம யோகமும் ஞான யோகமும் நமக்கு வந்து ஒரு பெட்டியோட அடிபாகமும் மேல்பாகமுமா இருந்து பக்தி யோகத்தை பத்திரமா பாதுகாக்கப்படுது. அது என்ன ரகசியமானது, அது பக்தர்களுக்கு மட்டும்தான் கிடைக்கக்கூடியது அப்படின்ட்டு புரிஞ்சுக்கணும். அதனாலதான் வந்து பக்தி யோகத்தை நடுவுல வச்சிருக்கிறாங்க. இப்ப நம்ம இந்த ஞான யோகத்துல 6 எடுத்தோன்னே என்ன வருதுன்னா, அர்ஜுனன் வழக்கம் போல கேள்வி கேட்கிறாரு, பகவான்கிட்ட நிறைய சந்தேகங்களை தீர்த்துக்கிறாரு, நம்மளுடைய சந்தேகங்களையும் தீர்த்து வைக்கிறாரு. ஃபர்ஸ்ட் வந்து ஒரு 6 விதமான கேள்விகள் கேட்கிறாரு. அது வந்து 13.1 இருக்குது. அப்புறம் க்ஷேத்திர மற்றும் க்ஷேத்ரஞா பிளஸ் ஞானத்தின் விளக்கம், அதோட விளக்கத்தை வந்து பகவான் சொல்றாரு 13.2 to 7 அது வந்து ஸ்லோகங்கள்ல. அடுத்தது அறிவை பெறுவதற்கான செயல்முறைகள், நம்ம பகவான் பற்றிய அந்த ஞானத்தை தெரிஞ்சுக்கிறதுக்கு என்னென்ன வகைகள் இருக்கு, அதோட எத்தனை வகையான அறிவு செயல்பாடுகள் அப்படிங்கறத 8ல இருந்து 12 வரையில் உள்ள ஸ்லோகங்கள்ல கொடுக்கப்பட்டிருக்கு. அதெல்லாம் தான் வந்து ஞானம்னு பகவான் வந்து அறிவிப்பாரு. அடுத்தது ஞேயம், அறிவின் பொருள். நம்ம அறியக்கூடிய பொருள் யாரு, பகவான் தான் நமக்கு தெரியும். அதை பற்றிய விளக்கங்கள் 13ல இருந்து 19 வரையிலும் உள்ள ஸ்லோகங்கள் கொடுத்திருக்கிறாங்க. அடுத்தது பிரகிருதி, புருஷா மற்றும் யூனியன். இந்த பிரகிருதிக்கும் இந்த உடலுடைய இந்த ஆத்மாவுக்கும் என்ன சம்பந்தம், அவருடைய கூட்டனால இங்க என்ன நடைபெறுது அப்படிங்கிறது 20ல இருந்து 26 வரையிலும் உள்ள ஸ்லோகங்கள்ல கொடுக்கப்பட்டிருக்கு. அறிவின் பார்வை, கடைசியா வந்து அந்த ஞானத்தின் பார்வை வந்து 27ல இருந்து 35 வரையிலும் உள்ள ஸ்லோகங்கள்ல கொடுக்கப்பட்டிருக்கு. இப்ப நாம வந்து ஒண்ணா டீட்டெயிலா பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி அர்ஜுனர் வந்து 6 விதமான கேள்விகள் என்னென்ன கேட்டார் அப்படிங்கிறது இங்க ஷார்ட்டா கொடுத்துருக்குறாங்க. பிரகிருதினா என்ன அப்படின்னு அவர் கேட்கிறாரு. நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சதுதான், பொருள் இயற்கை, அதனால நம்ம மெட்டீரியல் நேச்சர், அதுதான் வந்து பிரகிருதி அப்படின்னு சொல்லப்படுது. நம்ம அடுத்தது புருஷான்னா யாரு, நாம உள்ளுக்குள்ள இருக்க நம்முடைய ஆத்மா. ஏன்னா அதுதான் வந்து என்ன செய்யுது, அனுபவிக்குது. அனுபவிப்பவர் யாரோ அவரு தான் வந்து இந்த பிரகிருதியை அனுபவிக்கக்கூடியவர் தான் வந்து புருஷான்னு சொல்லப்படுது. நாம தானே இந்த இயற்கையை அனுபவிக்கிறோம், அதனால நாம தான் அனுபவிப்பாளர். அடுத்தது க்ஷேத்ரான்னா என்ன அப்படின்னா உடல், நம்மளுடைய சரீரம், களம் அப்படின்னு சொல்லுவாங்க, அதுதான் க்ஷேத்ரா அப்படின்னு சொல்லப்படுது. க்ஷேத்திரம்னா உடல், க்ஷேத்திரஞானா அந்த உடலில் உள்ளவர், உடலை பார்வையாளர், பாதுகாப்பவர், அந்த உடலில் வசிப்பவர், எப்படி வேணாலும் வச்சுக்கலாம். அவருதான் வந்து யாரு, ஒண்ணு ஆத்மா, இன்னொன்னு பரமாத்மா. நம்ம எல்லாருடைய இதயத்திலையும் பரமாத்மா இருக்கிறான்னு நமக்கு தெரியும். ஆக எல்லா நம்ம உடலுக்குள்ள 2 விதமான க்ஷேத்திரஞர்கள் இருக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். அடுத்தது ஞானம்னா அறிவு. அது என்ன விதமான ஞானம், எதை பற்றிய அறிவு அப்படின்னு பாத்தீங்கன்னா க்ஷேத்திர மற்றும் க்ஷேத்ரஞாவை புரிந்து கொள்ளுதல். இந்த உடலுக்கும் உள்ளுக்குள்ள இருக்க அந்த உடலுக்கு உரிமையாளரான அந்த ஆத்மா, 2 பேருக்கும் உள்ள நிலைமையை நம்ம புரிஞ்சுக்கிறது தான் அதை பற்றிய ஞானம், அதான் அறிவு. அடுத்தது ஞேயம், அறிவோட இலக்கு என்ன, நம்ம வந்து அறிவு வந்து நம்ம உடலையும் ஆத்மாவையும் புரிஞ்சுக்கிறது. அப்படிப்பட்ட அறிவை தெரிஞ்சுக்கிட்ட பிற்பாடு அதோட இலக்கு என்ன, அதோட கோல் என்ன அப்படின்னா பரமாத்மா. நம்ம உள்ளுக்குள்ள இருக்க அந்த பரமாத்மாவை புரிஞ்சுக்கிறது தான் நம்முடைய அறிவின் இலக்கு அப்படிங்கிறது இங்க சொல்லப்பட்டிருக்கு. மாதாஜி, யாரு ஆரம்பிக்கிறீங்க ஸ்லோகம்? ஹரே கிருஷ்ணா. நான் படிக்கிறேன் மாதாஜி.
ஆனா ஓகே அந்த இது சொல்லிடுங்க, அந்த இது நான் அர்ஜுன உவாசா அப்படி படிக்கிறேன் மாதாஜி. ஓகே ஓகே. ஹரே கிருஷ்ண மாதாஜி. அதை படிச்சிட்டோம் மாதாஜி, ஃபர்ஸ்ட் இது மட்டும். படிங்க மாதாஜி, படிங்க. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஓம் ஸ்ரீ பரமாத்மனே நமः. அத त्रयोदशाध्यायः क्षेत्रज्ञ विभाग योगः. अर्जुन उवाच प्रकृतिं पुरुषं चैव क्षेत्रं क्षेत्रज्ञमेव च एतद्वेति मिच्छामि ज्ञानं ज्ञेयं च केशव. हरे कृष्ण माताजी. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அடுத்த ஸ்லோகம். हरे कृष्ण. ஸ்ரீ பகவான் உவாச இதம் சரீரம் கௌந்தேய சேத்ரம் இத்யபீதீயதே ஏதத்யோ வேத்திதம் பிரகாஹு சேத்ரஞ்ச இதி தத்விதக. ஹரே கிருஷ்ணா. இதுல என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னா, அர்ஜுனன் கூறினான். இப்ப நம்ம பார்த்ததுதான். அததான் வந்து இங்க கொடுத்திருக்காங்க. எனது அன்பு கிருஷ்ணரே, இயற்கை அப்படின்னா என்ன? இயற்கைன்னா பிரகிருதின்னு பிராக்கெட்லயே கொடுத்திருக்காங்க அதோட விளக்கம். இயற்கை அப்படின்னா என்ன? அனுபவிப்பவன் புருஷா அப்படின்னா என்ன? களம் கஷேத்திர அப்படின்னா என்ன? களத்தை அறிபவன். கஷேத்திரஞ என்றால் என்ன? அறிவு ஞானம் அப்படின்னா என்ன? அறிவுனா எதை பற்றிய ஞானம். அறியப்படும் பொருள் ஞேயம், அது அப்படின்னா என்ன அப்படின்னு இதெல்லாம் நான் தெரிஞ்சு கொள்ள விரும்புறேன் அப்படின்னு இதெல்லாம் ஒரு 6 விதமான கேள்விகளை அவரு பகவான்கிட்ட கேட்கிறாரு. அதுக்கு பகவான் என்ன சொல்றாரு? குந்தியின் மகனே, இந்த உடல் களம், அதாவது இந்த உடல் தான் வந்து களம், அதாவது கஷேத்திர என்று அழைக்கப்படுகிறது. இவ்வுடலை உடையவன் களத்தை அறிபவன் கஷேத்திரஞ என்று அறியப்படுகிறான். இப்ப வந்து நம்மெல்லாம் என்ன கண்டிஷன் சொல்லுவோம். கட்டுண்ட ஆத்மாக்கள். கட்டுண்ட ஆத்மாக்களுக்கு களமாக இருக்கக்கூடியது எது அப்படின்னா இந்த உடல் தான். உள்ளுக்குள்ள இருக்க ஆத்மா வந்து கட்டுண்டு இருக்கு. எதுல கட்டுண்டு இருக்கு? முக்குணங்கள்ல கட்டுண்டு இருக்கு. அது நாளைக்கு நம்ம படிப்போம், அந்த 3 விதமான குணங்களை. அந்த 3 குணங்கள்ல நம்மளுடைய ஆத்மா வந்து கட்டுண்டு இந்த உலகத்துல வந்திருக்குது. எதுக்காக வந்திருக்கு? இந்த ஜட உலக அனுபவிக்கணுங்கிற ஒரு ஆசையில நாமெல்லாம் வந்து என்ன செஞ்சிருக்கோம்? பகவானோட உலகத்துல இருந்த நாம இந்த ஜட உலகத்தை அனுபவிக்கணும், நான் வந்து இந்த எஜமானனா இருக்கணும், இந்த உலகத்துக்கு நான் இதை அனுபவிக்கணும்னு ஒரு ஆசையில நம்ம வந்து இங்க பிறவி எடுத்து நம்ம வந்திருக்கிறோம். நம்ம 3 குணங்கள்ல கட்டுண்டு இந்த உடல்ங்கிற அந்த இயந்திரத்துக்குள்ள நம்ம இப்ப இருக்கிறோம். சிறைப்பட்டு இருக்க மாதிரிதான் நம்ம இருக்கிறோம். நம்மளுடைய கர்ம வினைகள்னு ஒண்ணு இருக்கு இல்லையா? நம்ம ஏற்கனவே பல பிறவிகள் எடுத்து வந்திருக்கிறோம். இப்ப ஒரு பிறவியில நம்ம மனிதர் பிறவி எடுக்கல. 84 லட்சம் உயிர்வாழிகள்ல நம்ம எத்தனை பிறவிகள் எடுத்து வந்தோங்கிறது நமக்கு ஞாபகம் கிடையாது. ஆனா நம்ம நிறைய பிறவிகள் வந்து எடுத்து வந்திருக்கிறோம். அப்போ வந்து நிறைய பாவங்களையும் நிறைய புண்ணியங்களையும் நம்ம செஞ்சிருப்போம். அந்த புண்ணிய வினை தான் வந்து நமக்கு மனுஷ பிறவி கிடைச்சிருக்கு. ஆனா பாவ வினை என்ன செய்யுது? நம்ம இப்ப அனுபவிக்கக்கூடிய துன்பங்களா இருக்குது. அதெல்லாம் அனுபவிக்கிறதுக்காக தான் நாம வந்து இந்த உடல்ல வந்து இருக்கிறோம். அது நம்ம செஞ்ச பாவ வினைக்கும் புண்ணிய வினைக்கும் நம்மளுடைய விருப்பத்துக்கும் தகுந்த மாதிரி இயற்கை வந்து நமக்கு ஒரு உடல் அமைச்சு கொடுக்குது. நம்ம என்ன விருப்பப்பட்டோமோ அதுக்கு தகுந்த உடல் தான் நமக்கு கிடைச்சிருக்குது. நம்ம ஏற்கனவே வந்து நம்ம ஒரு பெண்ணா நம்ம வச்சு ஆசைப்பட்டிருப்போம். அதனாலதான் நமக்கு ஒரு பெண் உடல் கிடைச்சிருக்குது. அது மாதிரி அவங்களுடைய கர்ம வினை மற்றும் ஆசைகள் பொறுத்து இந்த உடல் அமையுது அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கணும். இப்போ உடல்னு சொன்னா இந்த உடலு தான் இது. அதே வந்து நம்ம ஆத்மா வந்து உடலா நம்ம வந்து அடையாளம் சொல்லக்கூடாது. நீ யாரு அப்படின்னு கேட்டா நம்ம ஒரு ஆத்மானு தான் பதில் சொல்லணும். ஆனா யாருமே நம்ம சொல்ல மாட்டோம். ஏன்னா நம்ம என்ன பண்ணிருக்கோம்? அவங்கவுங்க பேரை சொல்லி சொல்லி பழகிட்டோம். இந்த குடும்பம், இந்த குடும்பத்துல இருந்து நான் வந்திருக்கிறேன், என்னுடைய பேர் இது அப்படின்னு சொல்லி, இது உடலுக்கு வைக்கப்பட்ட பெயர். நம்மளுடைய ஆத்மாவுக்குள்ள அந்த பேர் கிடையாது. ஆத்மாவுக்கு வந்து ஆண் பெண் கிடையாது, கருப்பு சிவப்பு வந்து நிறம் கிடையாது, அழகு அழகில்லை அப்படிங்கிறது கிடையாது. அது வந்து எப்படி விட்டது? நித்தியமானது, தூய்மையானது, களங்கமற்றது. அது எப்படிப்பட்டதுன்னா அது அறிவு மிகுந்தது. அறிவு, அதுக்கு வந்து அறிவு ஜாஸ்தி. அந்த மாதிரி இப்ப நம்ம உடலுக்கு ஏதாவது அறிவு இருக்கா? நீங்க யோசிச்சு பாருங்க. உடலுக்கு எந்த அறிவும் கிடையாது. நம்மளுடைய ஆத்மாவோட அறிவை வச்சுதான் இந்த உடல் வந்து இயங்கிட்டு இருக்கு. அப்படிப்பட்ட ஒரு அந்த அறிவு ஆத்மாவுக்கு வந்து நிறைய வந்து உயர்ந்த புண்ணிய விஷயங்கள்லாம் இருக்கு. ஏன்னா அது பகவானுடைய ஒரு சிறு பொறி. பகவான்கிட்ட இருந்து பிரிஞ்சு வந்தது. பகவான்கிட்ட இருந்து எத்தனையோ சக்திகள் பிரிஞ்சு வந்திருக்கு. இந்த ஜட இயற்கையும் பகவான்கிட்ட இருந்து வந்ததுதான். அது மாதிரி ஆத்மாவும் அவர்கிட்ட இருந்து பிரிஞ்சு வந்த ஒரு சக்தி, அவருடைய ததாசக்தி. நாம எல்லாரும் அந்த நிலையில பார்க்கும்போது பகவானுக்கு இருக்கக்கூடிய குணங்கள்லாம் நமக்கு இருக்குது.
ஆனா அளவுல வேறுபட்டு இருக்குது. அதுதான் வந்து என்ன சொல்லியிருக்காங்க, அசிந்திய பேத அபேத தத்துவா அப்படின்னு வந்து சொல்லப்பட்டிருக்குது. நாம வந்து என்ன செய்யறோம், அந்த ஆத்மாவை வந்து எதுக்காக இங்க வந்திருக்கிறோம், நம்மளுடைய சுய இது எது, நமக்கு இந்த உடல் கொடுக்கப்பட்டது காரணம் என்னன்னா, நமக்கு வந்து இதை வச்சு நம்ம பகவானுக்கு தொண்டாற்றி அவருடைய உலகத்துக்கு போகணுங்கிறது தான் உண்மை ரீசன். ஆனா நாம வந்தோடனே என்ன பண்றோம், கட்டுண்ட மாயையில கட்டுண்டு இதை வந்து அதை மறந்துடுறோம், பகவானையும் மறந்துட்டு இதுக்குள்ளேயே சிக்கிட்டு இருக்கிறோம். அதுதான் வந்து இங்க வந்து இந்த உடலை நம்ம வந்து சரிவிதமா பயன்படுத்திக்கணும், உடலையும் பாதுகாக்கணும் அப்படிங்கறதெல்லாம் இதுல கொடுக்கப்பட்டிருக்கு. அதாச்சு தேர்ட் ஸ்லோகம் படிங்க. க்ஷேத்ரஞ்சம் சாபிமாம் வித்தி சர்வக்ஷேத்ர பாரத க்ஷேத்ர க்ஷேத்ரஞ்சோர் ஞானம் யத்தஞ்ஞானம் மதம் மம. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. வரதகுல தோன்றலே, நானும் எல்லா உடல்களிலும் அறிபவனாக உள்ளேன் என்பதை புரிந்து கொள். உடலையும் அதனை அறிபவனையும் புரிந்து கொள்வதே ஞானம் என்று அழைக்கப்படுகிறது. இதுவே எனது அபிப்பிராயம். பகவான் இதுக்கு என்ன, இந்த உடலுக்குள்ளே நான் இன்னொரு பரமாத்மாவா உன் உடல்ல நானும் இருக்கிறேன். இந்த பிக்சர்ல எல்லாம் பாத்தீங்கன்னா ரெண்டு உருவம் இருக்கு பாருங்க. ஒண்ணு வந்து நிழல் மாதிரி இருக்கிறது ஆத்மா. பகவானுடைய அந்த பரமாத்மா தோற்றம் பிரகாசமா இருக்கு. அது உள்ளுக்குள்ளேயும் எப்படி இருக்குன்னா சுயம் பிரகாசமா இருக்குது. ஒவ்வொரு உடல்லையுமே பாருங்க ரெண்டு ஆத்மா இருக்குது. அததான் வந்து பகவான் இதுல சொல்றாரு. அதாவது பகவான் எப்படிப்பட்டவர்னா, ஒரு நாட்டுடைய அரசன் போல. ஒரு நாட்டுக்கு அரசன் என்ன செய்வான், அந்த நாட்டுல இருக்க, நம்ம நாட்டுல இப்ப நாட்டு அரசன் சொல்றதை விட என்ன சொன்ன போனா பிரைம் மினிஸ்டர் நம்ம எடுத்துக்கலாம். நம்ம மோடி வந்து என்ன பண்ணுவாரு, கண்ட்ரோலர். எல்லாத்துக்கும் இந்தியா ஃபுல்லாவுக்கும் அவர் தான் வந்து கண்ட்ரோலரா இருக்கிறாரு. அவர் என்ன செய்வாருன்னா, இந்தியாவுல இருக்கிற மூளை முழுக்க அவரால் போய் ஒத்து பார்க்க முடியாது. அதுக்கான அதிகாரிகளை நியமிச்சு அவர் வந்து என்ன செய்யறாரு, தனித்தனியா ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் மாகாணத்துக்கும் ஒரு அமைச்சர்களை வச்சு அது நிர்வாகத்தை நடத்திட்டு இருக்கிறாரு. அது மாதிரிதான் தேவர்களை வச்சு இறைவன் வந்து என்ன பண்றாரு, இங்க வந்து நமக்கு இந்த பௌதீகத்தை ஆண்டுகிட்டு இருக்கிறாரு. அப்போ வந்து இங்க நடக்கிற விஷயங்கள் அனைத்தும் வந்து எப்படி இங்க அவங்களுடைய கட்டுப்பாட்டால் அவங்களுடைய செக்ரட்டரி மூலமா அவருக்கு போய் சேர்ந்துடும். நம்மளுடைய பிரைம் மினிஸ்டருக்கு போய் எல்லா செய்தியும் தெரியும். அதன் மூலமா அவர் என்ன செய்வாரு, எல்லாருக்கும் அவர் வந்து புரிஞ்சு வச்சிருப்பாரு. இந்த ஃபுல்லாவுக்கும் அவர் தான் வந்து யாரு, கண்ட்ரோலர். அது மாதிரிதான் ஒரு வந்து பகவான் எப்படி எல்லா உடல்களுக்கும் சொந்தமானவர் அவரு. நம்ம எல்லாம் அவருடைய குழந்தைகள் அப்படிங்கும் பார்த்தா நம்மளை பத்தி எல்லாமே அவருக்கு வந்து தெரியும். ஆனா நமக்கு எப்படி தெரியும், நம்மளுடைய உடம்பை பத்தி மட்டும்தான் தெரியும். நம்மளுடைய உடம்பை பத்தியுமே பூரணமா தெரியாது நமக்கு. அடுத்தவங்க உடலை பத்தி சுத்தமா தெரியாது. ஆனா பகவானுக்கு என்ன தெரியும், ஒவ்வொரு இதயத்துக்குள்ளயும் அவர் வசிக்கிறதுனால எல்லா உடல்களை பத்தியும் அவருக்கு வந்து நல்லா தெரிஞ்சவரு அப்படின்னு அததான் வந்து பகவான் இங்க வந்து சொல்றாரு. எல்லா உடல்களையும் நான் அறிவேன். அதைக்கு 5 படிங்க. ऋषिभिर् बहुधा गीतं सन्दोभिर् विविधै प्रदत् ब्रह्म सूस्त्र पदैः हेतुमद्भिर् विनिश्चिदैः. हरे कृष्ण. செயல்களின் களம் மற்றும் செயல்களை அறிபவனை பற்றிய அறிவு பற்பல முனிவர்களினால் பல்வேறு வேத நூல்களில் விரிவாக விளக்கப்பட்டுள்ளன. இந்த செய்திகள்லாம் நம்ம எங்க இருந்து படிக்கிறோம், இப்ப பகவத்கீதையில மட்டும் இல்ல, அது வேதங்கள்ல எல்லாம் சொல்லப்பட்டிருக்கு. எதை பத்தினா செயல்களின் களம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த நம்மளுடைய உடல் மற்றும் செயல்களை அறிபவன், உள்ளுக்குள்ள இருக்க ஆத்மா மற்றும் பரமாத்மா, அவங்கள பற்றிய அறிவு. இது எல்லாம் வந்து எத்தனையோ முனிவர்கள் வந்து வேத நூல்கள சொல்லி வச்சிருக்கிறாங்க, ஏற்கனவே எழுதப்பட்டது. குறிப்பாக வேதாந்த சூத்திரத்தின் பதங்களில் காரணம் மற்றும் விளைவுடன் இவை மிகவும் நுணுக்கமாக விளக்கப்பட்டுள்ளன. அது வந்து வேதாந்த சூத்திரம் அப்படின்னு சொல்லப்படுறது எதுன்னா, நம்முடைய வியாச பகவான் இங்க இருக்கிறார் இல்லையா, வியாச பகவானால எழுதப்பட்ட அந்த பாகவதத்துல வந்து நிறைய வந்து இந்த பிறப்பு இறப்பு, இந்த உலகம் தோன்றினது, உலகத்துல வந்து எப்படி சிருஷ்டி உருவாச்சு, உயிர்வாழிகள் எப்படி வந்தாங்க, அவங்களோட செயல்பாடுகள் என்ன, அதெல்லாம் வந்து நிறைய வந்து என்ன சொல்லியிருக்காங்க, காரணம் மற்றும் விளைவுகளுடன் மிக நுண்ணியமா வந்து அதுல அதுவும் விரிவாகவும் விளக்கப்பட்டிருக்கு. இப்ப வந்து நம்ம ஷார்ட்டா தான் வந்து நம்ம பகவத்கீதையில படிக்கிறோம். நீங்க பாகவதம் படிச்சீங்கன்னா அதுல வந்து இன்னும் விலாவரியா நம்ம வந்து அதை பத்தி தெரிஞ்சுக்கலாம். அதுதான் இங்க சொல்லியிருக்காங்க.
இது வந்து பிரம்மபுச்சம் அப்படின்னு சொல்லப்படுது. பிரம்மபுச்சம்னா என்ன அப்படின்னா, நாம பகவானை வந்து எந்தெந்த விதங்கள்ல நம்ம உடலுக்குள்ள இருக்கிற அந்த பகவானை உணர முடியும் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். ஃபர்ஸ்ட் நம்ம வந்து சாப்பிடுறோம் இல்லையா, உணவு இல்லாம எந்த உயிர் வாழியாலும் இருக்க முடியாது. அப்படி அந்த உணவு வழியா இருக்கிறது, அந்த உணவா இருக்கக்கூடியது வந்து பகவான் அப்படிங்கிறத நம்ம ஃபர்ஸ்ட் புரிஞ்சுக்கணும். நமக்கு உணவை கொடுக்கிறவரும் அவருதான், அந்த உணவா இருக்கிறவரும் அவருதான், நம்ம உணவை செரிக்க வைக்கிறவரும் அவருதான். ஆக மொத்தம் எல்லாமா அவரு இருக்கிறாரு. நாம வந்து சும்மா போர்க்களத்துல வந்து நிமித்த மாத்திரம் அப்படிங்கிற மாதிரி நம்ம ஒரு கருவியா தான் அந்த இடத்துல நம்ம உடலுக்கு நாம இருக்கிறோம். அதே மாதிரி அது உணவா அறியும் போது அவர் வந்து என்னது அன்னமய கோஷா அப்படிங்கிற நிலையில பகவானை நாம உணரணும். ஒவ்வொருவா சாப்பிடும் போதும் நம்ம வந்து பகவானை நினைக்கணும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். அடுத்தது பிராணமயா. பிராணமயா கோஷா அப்படின்னா என்னன்னா, நம்ம விடுற மூச்சு காற்று, நம்ம உள்ளுக்குள்ள உள் மூச்சு வெளி மூச்சுன்னு நம்ம விடுறோம் இல்லையா, அந்த ஆக்சிஜனோ இல்ல அந்த கார்பன் டை ஆக்சைடோ எதுவா இருந்தாலுமே பகவான் தான் அங்க வந்து பிராணமயமா நம்மளுடைய மூச்சு காற்று அங்க செயல்படுறாரு. அந்த உருவத்துல நம்ம பகவானை தெரிஞ்சுக்கணும். அடுத்தது ஞானமயா, மனோமயா, அதாவது பகவானை பற்றிய அந்த ஞானங்கள், அதை பத்தி நாம தெரிஞ்சுக்கிறோம் இல்லையா. அந்த இதெல்லாம் நமக்கு அந்த ஞானம் எங்க இருந்து வருது, அது யார் கொடுத்தா அப்படின்னா, அதுவும் அந்த இடத்துல பகவான் தான் வந்து நமக்கு அந்த இடத்துல நமக்கு வந்து செயல்படுறாரு அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். அடுத்தது விஞ்ஞானமயா. விஞ்ஞானமயா அப்படின்னா, இது வந்து ஞானம்ங்கிறது ஜென்ரலியா ஒரு நாலேஜ், ஞானம். அது விஞ்ஞானமயாங்கிறது பகவானுக்கும் ஆத்மாவுக்கும் உள்ள அந்த விஞ்ஞானம், பகவானை பற்றிய ஞானம் அறியறது வந்து விஞ்ஞானமயா அப்படின்னு சொல்லப்படுது. அதுவும் பகவான் தான். அடுத்ததா ஆனந்தமயா. ஆனந்தமயா அப்படின்னா என்ன, பரிபூர்ண முழுமுதற் கடவுள், சுப்ரீம் பர்சனாலிட்டி ஆஃப் காட்ஹெட். அவர் யாரு, நம்ம பகவான் கிருஷ்ணர். அவரை பற்றிய விஷயங்கள்லாம் வந்து எப்படின்னா ஆனந்தமயா அப்படின்னு சொல்லப்படுது. இந்த மாதிரி இந்த பஞ்ச இதுவும் எப்படின்னா பிரம்மபுச்சம் அப்படின்னு சொல்லப்படுது. இதெல்லாம் வேதங்கள்ல சொல்லப்பட்டிருக்கு. அதுதான் வந்து நம்ம உடலுக்குள்ள பகவானை எப்படி உணரணும் அப்படிங்கிறது இது கொடுக்கப்பட்டிருக்கு. அதாச்சி 6 and 7 படிங்க. ஹரே கிருஷ்ண மாதாஜி. மகாபூதான்யங்கோரோ புத்திர் அவ்யக்தம் ஏவச இந்திரியாணி தஷ்யகம் ச பஞ்சசேந்திரிய கோசாரக. ஹரே கிருஷ்ண. இச்சா துவேஷ சுகம் துக்கம் சங்காத சேதனா திருதிக ஏதத் சேத்திரம் சமாசேசன விகாரம் உதாஹிருதம். ஹரே கிருஷ்ண. ஹரே கிருஷ்ணா. இப்போ வந்து நம்ம உடலுக்குள்ள பகவான் வந்து எந்தெந்த உருவம் எப்படியெல்லாம் நம்ம உணர முடியும்னு அந்த பிரம்மபுச்சம் வழியா நம்ம பார்த்தோம். இப்ப இதுல வந்து என்ன கொடுத்திருக்கிறாங்க, உடலை பத்தி சொல்லப்பட்டிருக்கு. அதாவது இந்த கஷேத்திரம், இந்த களம் எதனால ஆக்கப்பட்டது, எதுல இருந்து அது மூலப்பொருட்களை எடுத்துட்டு வந்து இந்த உடல் வந்து நமக்கு அமைஞ்சிருக்கு அப்படிங்கிற பத்தி தான் இதுல கொடுத்திருக்காங்க. எப்படின்னா பஞ்சபூதம்னா உங்க எல்லாருக்கும் தெரியும், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம், அந்த அது சேர்ந்தது வந்து பஞ்சபூதம். அது அடுத்தது அகங்காரம்ங்கிறது அவ்வியக்தமா வருது. நம்ம எல்லாருக்குமே என்னன்னது நான் அப்படிங்கிற ஒரு அகங்காரம் இருக்கு இல்லையா, அதுதான். அது வந்து ஃபால்ஸ் ஈகோ. அதே வந்து நம்ம பகவானுக்கு அப்படின்னு சொல்லும் போது அது வந்து ட்ரூ யூகோவா மாறிடும். அது மாதிரி பஞ்சபூதம், அகங்காரம். அடுத்தது வந்து நாலேஜ், எல்லாருக்குள்ளேயும் ஒரு அறிவுங்கிறது ஒண்ணு இருக்கு. அது அவ்வியக்தம்னு சொல்லப்படுறது எதுன்னா தோன்றாதது, கண்ணுக்கு தோன்றாதது. எது கண்ணுக்கு தோன்றாம இருக்கு அப்படின்னா, இந்த 3 குணங்கள், சத்தம், ரஜஸ், தமஸ் அப்படின்னு சொல்றக்கூடிய அந்த 3 குணங்களையும் நம்ம உணரதான் முடியும். கண் அவ்வியக்தம். அடுத்தது 10 புலன்கள். 10 புலன்கள் என்னென்ன அப்படின்னா 5 விதமான ஞானத்தை. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. கேக்குதா மாதாஜி? விட்டு வருது மாதாஜி. அதுதான் இன்டர்நெட் அன்ஸ்டேபிள்னு சொல்லுது, அதுதான் காட்டுது. இப்ப கிளியரா இருக்கா வாய்ஸ்?
இப்ப இருக்குது மாதாஜி. கிளாஸ்ல இருக்கும் போதுல இருந்தே ஒரு டைமும் அப்படியே கர கர அப்படின்னு ஒரு மாதிரி வந்துட்டு தான் வருது மாதாஜி. வாய்ஸ் பிரேக் ஆகுது மாதாஜி. அதான் மாதாஜி. இன்டர்நெட் அன்ஸ்டேபிள் காட்டுச்சு எனக்கு, அதனாலதான் கேக்குறேன். அப்பப்ப அன்ஸ்டேபிள் ஆகுது. சாரி, பகவான் தான் வேண்டிக்கணும். 10 புலன்கள் இப்ப கேக்குதுல்ல மாதாஜி? இப்ப கேக்குது மாதாஜி. கேக்குது மாதாஜி. ஓகே ஓகே. 10 புலன்கள் என்னென்ன அப்படின்னா ஞானேந்திரியங்கள். அப்படின்னா ஞானேந்திரியங்கள் என்னென்ன அப்படின்னா கண்கள், காதுகள், மூக்கு, நாக்கு, தோல் அப்படின்னு 5 உறுப்புகளும் வந்து ஞானத்தை அறியறதுனால ஞானேந்திரியங்கள் சொல்லப்படுது. அப்புறம் வந்து கண்கள், கால்கள், கைகள், ஆசனவாய், பாலுறுப்புகள், அந்த இது அது வந்து கர்மத்தை செய்யக்கூடியது. அதெல்லாம் வந்து கர்மேந்திரியங்கள் சொல்லப்படுது. இந்த 5 விதமான கர்மேந்திரியங்களும் ஞானேந்திரியங்களும் சேர்த்து 10 புலன்கள் அப்படின்னு வரிசையில வருது. அடுத்தது மனம், எல்லாருக்குள்ளேயும் இருக்கக்கூடிய அந்த மனம் ஒண்ணு. அப்புறம் 5 புலன் பொருட்கள். 5 புலன் பொருட்கள் என்னென்ன அப்படின்னா நம்ம வந்து என்ன செய்வோம், வாசனை, மூக்கால வாசனையை உணர்வோம், நாக்கால வந்து என்ன செய்வோம், சுவையை உணர்வோம், கண்ணால வந்து உருவத்தை பார்க்க முடியும், காதால ஒளியை கேட்க முடியும், நம்மளுடைய தோளால என்ன பண்ண முடியும், தொடு உணர்வு, ஒருத்தவங்க நம்மளை தொட்டா டச் பண்ணா நம்மளால உணர முடியும். இந்த 5 தான் என்னன்னா புலன் பொருட்கள், 5 புலன் பொருட்கள். அடுத்தது விருப்பு, வெறுப்பு, இன்பம், துன்பம், உயிரின் அறிகுறிகள், இதெல்லாம் ஒன்றும் இருக்கு. திட நம்பிக்கை, இவையெல்லாம் சுருக்கமாக செயல்களின் களம் மற்றும் அதன் மாறுபாடுகள் என்று கருதப்படுகின்றன. இப்போ வந்து இதுல பஞ்சபூதம் 5, அப்புறம் கர்மேந்திரியம் வந்து 5, அப்புறம் ஞானேந்திரியங்கள் 5, மொத்தம் 15 ஆச்சா. அடுத்தது வந்து புலன் பொருட்கள் 5, ஆக மொத்தம் 20 வந்துடுச்சு. 20க்கு அப்புறம் இந்த அகங்காரம் சொல்லக்கூடிய ஒண்ணு, அப்புறம் மனம், அப்புறம் புத்தி, அப்புறம் தோற்றமற்ற அந்த அவ்வியக்தம், இந்த 4 சேர்த்தா மொத்தம் வந்து 24. அந்த 24 பொருள்கள், அந்த மூலப்பொருட்கள் தான் வந்து இந்த உடல் வந்து நமக்கு அமைஞ்சிருக்கு. இதை வந்து நீங்க எழுதி வேணாலும் வச்சுங்க. 24 வகையான மூலப்பொருட்களால ஆனது நம்மளுடைய உடல். அடுத்தது அந்த உடலுடைய மாறுபாடுகள் தான் வந்து இதெல்லாம் உயிரின் அறிகுறிகள், இன்பம், துன்பம், வெறுப்பு, திட நம்பிக்கை, இது எல்லாம் என்னன்னா நம்ம இந்த உடலுடைய மாறுபாடுகள் அப்படின்னு சொல்லப்படுது. இப்போ வந்து 24 வகையான மூலக்கூறுகளால ஆன நம்ம உடலுக்குள்ள ஒரு ஆத்மா ஒண்ணு இருக்கு, பரமாத்மா ஒண்ணு இருக்கு. இதை சேர்த்தா மொத்தம் 26 வகையான உள்ள வந்து நம்ம உடலும் உள்ளுக்குள்ள இருக்க ஆத்மா பிளஸ் பரமாத்மா வந்து நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும். இதனால ஆனது நம்மளுடைய உடல் அப்படின்னுட்டு நம்ம வந்து புரிஞ்சுக்கணும். இததான் இங்க கொடுத்துருக்காங்க. மத்தஜி இதை படிங்க, 8ல இருந்து 12. ஹரே கிருஷ்ணா. அமானித்வம், ஹதம்பித்வம், அஹிம்சா, சசாந்தீர், ஆர்ஜவம், ஆசார்யோபாசனம், சௌஷம், சைதர்யம், ஆத்ம வினிகிரக, இந்திரியார்தேஷு வைராக்கியம், அகங்கார ஏவச, ஜன்ம மிருத்யுஞ்சார வியாதி, துக்கஹ தோஷானு தர்ஷனம், அசக்திர் அனபிஸ்வங்க புத்திரதார கிருதீஷு, நித்யம் சசமம் சித்தத்வம் இஷ்டானிஷ்டேவ் பத்திஷு. அடுத்தது மயி சானன்ய யோகேன பக்திர் அவ்யபிசாரிணி, விவிக்தேஷ சேவித்வம் ஹரதி ஜனசம்சதி. ஹரே கிருஷ்ணா. அத்தியாத்மம் ஞான நித்யத்வம் தத்வ ஞானார்த்த தர்ஷனம், ஏதத் ஞானம் இதி பிராக்தம், அஞ்ஞானம் யத் அதோன்யதஹ. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இதுல வந்து 8ல இருந்து 12 வரையில் உள்ள 5 ஸ்லோகங்கள்ல என்ன கொடுத்திருக்கிறார் பகவான், என்ன சொல்லி இருக்கிறாரு அப்படின்னா ஞானம். ஞானம்னா என்னன்னு கேட்டார் இல்லையா, அதுதான் சொல்றாரு. ஃபர்ஸ்ட் வந்து இது பிரகிருதினா என்னங்கிறது நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். அப்புறம் வந்து களம்னா என்ன, கஷேத்திரம்னா என்ன, கஷேத்திரஞன் என்ன அப்படிங்கறது நம்ம பார்த்துட்டோம். இப்ப ஞானம் பத்தி பகவான் வந்து 20 வகையான பண்புகளை இதுல வந்து சொல்லி இருக்கிறார். என்னென்ன 20 வகையான பண்புகள், யாரா இருந்தாலும் எப்படி இருக்கணும் அப்படின்னா ஒரு அடக்கத்தோட இருக்கணும்,
எல்லாருக்குமே வந்து அடக்கம் இருக்கணும், கர்வம் பிரைட்லெஸ் அந்த மாதிரி இருக்கணும், யாருக்கிட்டையும் வந்து கர்வப்படக்கூடாது. அடுத்தது அஹிம்சை. அஹிம்சை அப்படின்னா என்னன்னா, நாம வந்து ஒரு உயிரை கொன்னாதான் அஹிம்சைன்னு நம்ம எல்லாம் நினைச்சுக்கிட்டு இருக்கோம். அப்படி கிடையாது. ஒருத்தவங்களோட மனசை காயப்படுத்தினா கூட வந்து அது ஹிம்சையில வருது. யாருடைய மனசையும் காயப்படுத்தாம இருக்கக்கூடிய குணங்கள் வந்து உடல் மற்றும் உயிர்வாழிகளையும் கொள்ளக்கூடாது, மனசையும் காயப்படுத்தக்கூடாது. அது வந்து அஹிம்சையில வருது. அடுத்தது என்னது? பொறுமை. பொறுமை, எளிமை, இது எல்லாம் உங்களுக்கு ஈஸியா புரியக்கூடிய வார்த்தைகள். அடுத்தது வந்து அங்கீகரிக்கப்பட்ட ஆன்மீக குருவை அணுகுதல். வந்து யார் வேணா எந்த குருவை வேணா போய் தேடி போய் நம்ம வந்து அவங்கள்ட்ட வந்து பாகவதமோ பகவத்கீதையோ படிக்க முடியாது. ஒரு அங்கீகரிக்கப்பட்ட குரு மூலமா தான் நம்ம வந்து படிச்சாதான் அவங்க வந்து என்ன பண்ணுவாங்க, நேரான வழியை நமக்கு காட்டுவாங்க. இல்லைன்னா சில பேர் வந்து என்ன பண்ணுவாங்க, அவங்க வந்து கற்பனை கேட்ட அறிவு அவங்க வந்து அவங்களுக்கு தகுந்த மாதிரி சொல்லுவாங்க. அதெல்லாம் வந்து அதனாலதான் இங்க ஆத்தன்டிக் ஸ்பிரிச்சுவல் மாஸ்டர் யாரோ அவங்கள நாடுங்க, அவங்க மூலமா நம்ம வந்து அறிவை வளர்த்துக்கணும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அடுத்தது தூய்மை. தூய்மைங்கிறது உடல் தூய்மை மற்றும் உள்ள தூய்மை. அகத்தூய்மை நான் சொல்லி திருக்குறள்ல வருமே, புற தூய்மை நீரால் அமையும், அகத்தூய்மை வாய்மையால் அமையப்பெறும் அப்படின்னு. அது மாதிரி தூய்மைன்னா உடலும் தூய்மையா இருக்கணும், உள்ளமும் தூய்மையா இருக்கணும். உடல் வந்து தூய்மைப்படுத்துறது நம்ம எல்லாருக்கும் தெரியும். அந்நாடம் நம்ம வந்து காலையில இருந்தோடனே நீராடுவோம், அதனால உடல் தூய்மை அடைஞ்சிரும். துவைச்ச துணியை வந்து நம்ம உடுத்திக்குவோம், அதனால தூய்மையா இருக்கும். உள்ளத்தை எப்படி தூய்மைப்படுத்துறது? ஹரே கிருஷ்ணா மகாமந்திரம் சொல்றதுனால நம்ம உள்ளத்தை தூய்மைப்படுத்த முடியும். அடுத்தது தளராமை. எதை கண்டும் நம்ம வந்து சோர்வடையவே கூடாது. எது வந்தாலுமே பகவானுடைய கட்டளைப்படி நடக்குது. பக்தர்கள்லாம் என்ன செய்வாங்கன்னா, தனக்கு ஒரு துன்பம் வந்ததுன்னா நம்ம மேல பகவானுக்கு கருணை இருக்கு அப்படின்னு நினைப்பாங்களாம். ஏன்னா இதை விட பெரிய துன்பம் அனுபவிக்க நம்ம வந்து பாவம் பண்ணியிருக்கிறோம், பகவான் வந்து அது சின்னதா நமக்கு மாத்தி கொடுத்துருக்கிறாரு அப்படின்னு அப்படி எடுத்துக்குவாங்களாம் பாசிட்டிவா. அது மாதிரி நம்ம மனசு வந்து நமக்கு நல்லதோ கெட்டதோ எது வந்தாலும் நம்ம மனசை தளர விடாம இருக்கக்கூடிய அந்த சூழ்நிலையில இருக்கணும். அடுத்தது சுய கட்டுப்பாடு. நம்மளுடைய புலன்கள் எல்லாம் எப்படி இருக்கணும்? கட்டுப்படுத்தி, மனசையும் கட்டுப்படுத்தி, அறிவை கட்டுப்படுத்தி நம்ம வாழ பழகணும். அடுத்தது புலனுகர்ச்சி பொருள்களை துரத்தல். நம்மள வந்து தப்பான வழி, இந்த பிறப்பு இறப்புக்கு காரணமா இருக்கிறதே இந்த புலன்கள் தான். அதனால வந்து என்ன செய்யணும், ஃபர்ஸ்ட் புலன்களை கட்டுப்படுத்தணும். புலன்களை கட்டுப்படுத்திட்டாலே புலனுகர்ச்சி பொருள்கள்ல நம்மளுடைய ஆசைகள்லாம் வராது. நம்ம பார்த்தாதானே அதை வாங்கணும் அப்படின்னு நம்ம மனசு நினைக்கும். அதை பார்க்கவே கூடாது, தேவையற்ற அதை வந்து நம்ம பார்வையை செலுத்தவே கூடாது. எப்படி கண்ணை பார்க்கணும்? பகவானை பார்த்துக்கிட்டு இருக்கணும். நம்ம எப்போதும் என்ன செய்யணும், அவருடைய திரு உருவத்தை நம்ம பார்க்கணும், அவரை பற்றிய செய்திகளை நம்ம காதுல கேட்கணும். அப்படி நம்மளுடைய புலன் பொருட்கள்ல இருந்து நம்மளை வந்து விலக்கி வச்சுக்கணும். அடுத்தது பொய் அகங்காரம். இதான் வந்து ஃபால்ஸ் ஈகோ அப்படின்னு சொல்லப்படுறது. நான் என்னது அப்படின்னு இதுலயும் வந்து அந்த அகங்காரம் இருக்கக்கூடாது, அதெல்லாம் இல்லாம இருக்கணும். அடுத்தது பிறப்பு, இறப்பு, முதுமை, நோய் ஆகியவற்றின் துன்பத்தினை கவனித்தல். இந்த உலகத்துல வந்து ஜென்ம, மிருத்யு, ஜரா, வியாதின்னு சொல்லப்பட்டிருக்கு. நம்ம இந்த உலகத்துல பிறந்தோம்னாலே நம்ம என்ன செய்வோம், ஒரு நாள் அழியணும், இறப்பு வரும். அதுக்கு இடையில என்னென்ன வரும்? வயதான காலம் வரும். வயதான காலம் வந்தா கூடவே என்ன வரும்? நோய் வந்துடும். இத மாதிரி இதெல்லாம் நம்ம இருக்கிறதுனால இதை விட்டு நம்ம விலகணும். இந்த பிறப்பு இறப்புல இருந்து நம்ம முக்தி அடையணும்னா என்ன செய்யணும் அப்படிங்கிறத பத்தி நம்ம யோசிக்கணும். அதுக்கான வழி எதுவோ அதை தேடணும். அதுதான் வந்து கவனித்தல் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது குழந்தைகள், மனைவி, வீடு மற்றும் இதர பந்தத்திலிருந்து விடுபட்டு இருத்தல். இப்ப அதனால சன்னியாசி ஆயிடுன்னு நம்ம சொல்றாங்களா, எல்லாத்தையும் விட்டுட்டு அப்படின்னு நம்ம வந்து யோசிக்க கூடாது. அப்படி கிடையாது. நம்ம குடும்பத்திலேயே இருந்தாலுமே நம்மளுடைய குழந்தைகள், மனைவி, வீடு மேல வந்து பற்று வைக்க கூடாது, அதிகமான பற்று வைக்க கூடாது. அவங்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை நாம செய்யணும். ஆனா நம்ம பற்றற்று எப்படி இருக்கணும், தாமரை இலையில தண்ணி இருக்க மாதிரி அது எப்படி ஒட்டாம நிக்குது, அது மாதிரி நம்ம வாழ்க்கையில இருந்து நம்ம ஒட்டிக்காம பந்தத்துல இருந்து விடுபட்டு வாழணும். முடிஞ்சா அவங்களையும் நம்ம வந்து இந்த பக்தி நெறியில கொண்டு ஈடுபடுத்தணும். எல்லாரும் சேர்ந்து உட்கார்ந்து பூஜை பண்ணணும், சேர்ந்து உட்கார்ந்து பிரசாதம் படைக்கணும், சேர்ந்து உட்கார்ந்து அந்த பிரசாதத்தை சாப்பிடலாம், சேர்ந்து உட்கார்ந்து பகவத்கீதை பாகவதத்தை படிக்கலாம். இப்படி அவங்களையும் நம்ம வந்து அதுல வந்து ஈடுபடுத்தணும். இதெல்லாம் வந்து செய்ய சொல்லியிருக்காங்க. அடுத்தது விருப்பு வெறுப்புகளில் சமநிலை. நமக்கு வந்து என்ன பிடிச்சது ஒண்ணு, பிடிக்காதது ஒண்ணு. ஒருத்தர் பார்த்தா விருப்பமா இருக்கும், நம்ம ஒருத்தவங்களை பார்த்தாலே என்ன பண்ணுவோம், சில பேர் பிடிக்காதுவோம். அந்த மாதிரி எல்லாம் இருக்கக்கூடாது. எல்லாருக்குள்ளேயும் பகவான் இருக்காரு அப்படிங்கிற அந்த மனசுல வந்து எப்போதும் அதை நினைச்சுக்கணும். என் மீதான நித்தியமான களங்கமற்ற பக்தி. பகவானை எப்போதும் எப்படி செய்யணும்,
அவர்கிட்ட நம்ம வந்து முடிஞ்ச வரையிலும் எப்போதும் களங்கம் இல்லாத அந்த தூய பக்தியை நம்ம செலுத்தணும். பகவான்கிட்ட இருக்க பக்தி தான் திரிஞ்சு இங்க வந்து நம்ம பௌதிக உலகத்துல எப்படி இருக்கு, காமமா இருக்குது. அந்த காமத்தை வந்து மறுபடியும் என்ன பண்ணணும், பகவான் மேல அன்பா மாத்தணும். அது மாதிரி செய்யணும். அப்ப பக்தி. அடுத்தது தனிமையான இடங்களில் வாழ விரும்புதல். கூட்டத்துல இருந்தா என்ன நடக்கும்னா அக்கப்போர்தான் நடக்கும். நிறைய பேர் பாருங்க, இந்த காலத்துல எல்லாம் திண்ணை கட்டி வச்சிருப்பாங்க வீட்டுக்கு வீடு. எதுக்காக அந்த திண்ணன்னா, 4 வீட்டுக்காரங்களும் ஒரு வீட்டு திண்ணல ஒண்ணு கூடி உட்காந்துட்டு ஊர் அக்கப்போரெல்லாம் பேசுவாங்க. அதெல்லாம் முன்ன காலத்துல நடந்தது. இப்ப எல்லாரும் வேலைக்கு போக ஆரம்பிச்சதுனால அது வந்து குறைஞ்சிடுச்சு. குறைஞ்சு போனா கூட அந்த வயசுல இருக்கிறவங்க வந்து இன்னமும் என்ன செய்யறாங்க, இந்த மாதிரிதான் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அவங்கள வந்து கட்டுப்படுத்தவே முடியாது. இப்ப இருக்கிறவங்க வேலைக்கு போற இடத்துல என்ன பண்றாங்க, வேற விஷயங்களை வந்து எங்க முதலீடு பண்ணா எவ்வளவு பணத்தை வந்து சேமிக்கலாம், எங்கெங்க இடம் வாங்கலாம், இப்படி பேசுறாங்க. அது வந்து மாறி போயிருக்குது. அவ்வளவுதானே தவிர இப்பவும் என்ன பௌதிகத்தை பத்தி தான் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். அதனால கூடுமான வரையிலும் நம்ம என்ன செய்யணும், அதுல இருந்து ஒதுங்கி தனியா வாழ கத்துக்கணும். நம்ம தனியா வாழனா காட்டுல போய் வாழ வேண்டாம். வீட்லயே நம்ம தனிமையா ஒரு அறையில உட்காந்து நம்ம பகவான் பற்றிய விஷயங்களை இல்ல பக்தர்களோட கூட்டு சேர்ந்து அதை பத்தி விஷயங்களை நம்ம வந்து பேசணும். அதுதான் வந்து இதுல முக்கியமா சொல்லப்பட்டிருக்கு. பொதுமக்களிடம் விலகி இருத்தல்னா அதுதான். அடுத்தது ஆத்ம ஞானத்தின் முக்கியத்துவத்தை ஏற்றல். பகவான் அதாவது ஆத்ம ஞானம் அப்படின்னா உடல் வேற, அந்த உயிர் வேற. அந்த சாங்கிய யோகம் அதை பத்தி அதோட முக்கியத்துவம் தெரிஞ்சாதான் நாம அந்த உடல் மேல பற்று வைக்க மாட்டோம். அதனால அதோட விஷயங்களை நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும். அது ஞானத்தை புரிஞ்சுக்கணும். அடுத்தது பரம சத்தியத்தை அறிவதற்கான தத்துவ ஆய்வு. பகவானை பற்றி நாம இன்னும் புரிஞ்சுக்கணும். இப்ப வந்து எவ்வளவு தூரம் நம்ம புரிஞ்சிருக்கிறோம், இந்த பகவத்கீதை படிச்சதுனால ஓரளவுக்கு நம்ம கொஞ்சம் கொஞ்சம் தெரிய வந்திருக்குது. ஆனா இது பத்தாது, இது முழுசும் கிடையாது. இன்னும் நம்ம இதை வந்து இன்னும் விளக்கமா என்ன பண்ணணும், பாகவதம் மூலமா நம்ம படிச்சு கத்துக்கணும். நம்மளுடைய குருமார்கள், நம்மளுடைய ஆசிரியர்கள்ட்ட எல்லாம் வந்து நம்ம என்ன சந்தேகங்கள் எல்லாம் கேட்டு நம்ம சந்தேகத்தை எல்லாம் நிவர்த்தி பண்ணிக்கணும். இத மாதிரி செய்யும் போது பகவானை பற்றிய அந்த விஷயங்கள் வந்து இன்னும் நமக்கு வந்து புரிய வரும். ஏன்னா அவர் யாராலையும் புரிந்து கொள்ள முடியாதவர். அப்படிப்பட்ட பகவான். அவரை புரிஞ்சுக்கணும்னா நம்ம என்ன செய்யணும், இன்னும் அந்த தத்துவத்துல நம்மளுடைய ஆராய்ச்சியை பண்ணிக்கிட்டே இருக்கணும். அவரை பற்றிய நிறைய புஸ்தகங்களை நம்ம படிச்சு ஞானத்தை வளர்த்துக்கணும். சந்தேகம் இருந்தா நம்ம ஆசிரியர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கணும். இத மாதிரி இதெல்லாம் வந்து நான் ஞானமாக அறிவிக்கின்றேன். இது வந்து ஒரு 20 வகையான குணங்களை சொல்லியிருக்கிறார் பகவான். இது எல்லாம் தான் ஞானம். மற்றவை எல்லாம் என்ன, அனைத்தும் அறியாமை அப்படின்னு பகவான் சொல்றாரு. இதை தவிர பாக்கி இருக்கிறது எல்லாம் அறியாமையில பகவான் சொல்லிட்டாரு. இத வந்து நம்ம புரிஞ்சுக்கணும். மாதாஜி 13 படிங்க. ஹரே கிருஷ்ணா. ஹரே ஞேயம் யத்தத் பிரவஷ்யாமி ஞாத்வம் ருதம் அஷ்ணதே அநாதிமத்பரம் பிரம்ம நசத்தன் நாசத் உச்சதே. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. தற்போது எதை அறிவதால் நீ அமிர்தத்தை சுவைப்பாயோ அந்த அறியப்படும் பொருட்களை நான் உனக்கு விளக்குகின்றேன். இதுவரையில் நம்ம என்ன பார்த்தோம், செயற்களம். நம்மளுடைய அந்த உடல் செயற்களத்தை பத்தி பார்த்தோம். அது எதால உருவானது, எந்த மூலக்கூறுகளால உருவானது, அப்புறம் வந்து அதை அறியக்கூடிய வழிகள், ஞானம் என்ன அப்படிங்கறதெல்லாம் நம்ம பார்த்தோம். இப்போ வந்து ஆத்மா பிளஸ் பரமாத்மா, இத பத்தி பகவான் வந்து சொல்ல போறாரு. எதை அறிவதால் நீ வந்து என்ன செய்வ, அமிர்தத்தை சுவைப்பாயோ அப்படின்னு சொன்னா எது, அமிர்தம் போன்ற சுவையா தரக்கூடியது எதுனா நம்மளுடைய ஆத்மா பற்றிய ஞானம். ஆத்ம ஞானத்தை பகவான் சொல்றாரு. ஆரம்பம் இல்லாததும், அதுக்கு வந்து என்னது, அனாதி காலமே வந்து தோன்றிருக்கு. அது எப்ப தோன்றுச்சு அப்படிங்கிறது யாருக்கும் தெரியாது. நம்ம வந்து பிறந்த நாள் கொண்டாடுவோம். ஒவ்வொருத்தரும் நம்ம பர்த்டே, ஹாப்பி பர்த்டே அப்படின்னு சொல்லி நம்ம கேக் எல்லாம் வெட்டி கொண்டாடுறோமே, அந்த பர்த்டே யாருக்கு கொண்டாடுறோம், இந்த உடலுக்கு தான் நம்ம வந்து கொண்டாடுறோம். ஆனா ஆத்மாவுக்கு, ஆத்மா எப்ப தோன்றுச்சு, அதுக்கு யார் பர்த்டே கொண்டாடுறது? அது மாதிரி அது எப்ப தோன்றினது அப்படிங்கறதே யாருக்கும் தெரியாது. அப்படி ஆரம்பம் இல்லாததும் எனக்கு கீழ்பட்டதும் பகவானுக்கு கீழ்பட்டது. ஏன்னா அவர்கிட்ட இருந்து பிரிஞ்சு வந்த இந்த சக்தி பிரம்மன், ஆத்மா என்று அழைக்கப்படுவதுமான, அதுக்கு என்னென்ன பேர் இருக்கு, பிரம்மன் அப்படின்னு சொல்லப்படுறாங்க, ஆத்மான்னு சொல்லப்படுது. அப்படிப்பட்ட இந்த ஆத்மா ஜட உலகின் காரணம் மற்றும் விளைவுகளுக்கு அப்பாற்பட்டு விளங்குகிறது. இந்த உலகத்துல செய்யக்கூடிய செயல்பாடுகள்லாம் அதுக்கெல்லாம் காரணமா அது இருக்கா அப்படின்னு கேட்டா இல்ல. அந்த இங்க நடக்கக்கூடிய செயல்கள் நம்ம வந்து நம்ம
செய்யக்கூடிய செயல்களுக்கு ஆத்மா வந்து காரணம் கிடையாது. அது உள்ளுக்குள்ள இருந்து வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்குது. இப்ப பார்த்தோம், இதுக்கு 2 முன்னாடி ஒரு பிக்சர் பார்த்தோம். அந்த பிக்சரை உங்களுக்கு காட்டுறேன். இத பாத்தீங்கன்னா என்ன செய்யுது, ஒரு புலன்கள் வந்து என்ன செய்யுது, குதிரைகளா இருக்குது. அங்க மனம் வந்து கடிவாளமா இருக்கு. அறிவுங்கிறது வந்து அந்த வண்டியை ஓட்டக்கூடியதா இருக்குது. இந்த ரதம் வந்து நம்முடைய உடலா இருக்கு. அங்க ஆத்மா என்ன செய்யுது, பயணிக்கிற பயணியா இருக்குது. ஆக மொத்தம் அது ஒண்ணுமே செய்யல. இந்த ஆத்மா மனம் நம்ம புரிஞ்சுக்கிறோம். ஹரே கிருஷ்ணா. வாய்ஸ் கட்டாய் வருது மாதாஜி, வாய்ஸ் கட்டாய் வருது. பிரபு, இன்டர்நெட் கொஞ்சம் டிஸ்டர்ப் ஆகுது. இன்டர்நெட் டிஸ்டர்ப் ஆனா அது மாதிரிதான் ஆகும். இப்ப கிளியரா இருக்கா? கிளியரா இருக்கு. ஓகே. அதே மாதிரி நம்மளுடைய இது வந்து ஆத்மா வந்து எதுவுமே செய்யல. செய்யறதெல்லாம் எது, நம்மளுடைய மனம், புத்தி, புலன்கள் இதெல்லாம் தான் வந்து செயல்படுது அப்படிங்கிறது இது மூலமா நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். மத்தாஜி 15 படிங்க. ஹரே கிருஷ்ணா. சர்வேந்திரிய குணபாபாசம் சர்வேந்திரிய விவர்ஜிதம் அசக்தம் சர்வபிருச்சைவ நிர்குணம் குணபோக்திருஞ்ச. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. இப்ப ஆத்மா பத்தி சொல்லிட்டாரு பகவான். அடுத்தது யாரு, பரமாத்மா. நம்ம உள்ளுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த பரமாத்மா பத்தி இதுல சொல்றாங்க. எல்லா புலன்களுக்கும் மூல காரணம் யாது, பரமாத்மா. நம்மளுடைய புலன்களுக்கு அதிபதியே அவர் தான், ரிஷிகேஷா அப்படின்னு சொல்லுவோம். அப்படிப்பட்ட பரமாத்மா. இருப்பினும் அவரிடம் புலன்கள் கிடையாது. நம்மளுடைய புலன்கள் எல்லாம் அவர் கட்டுப்படுத்துறாரு. அவங்களுக்கு ஆனா புலன்கள் இருக்கான்னா இல்ல. ஆனா புலன்களே இல்லைன்னா அவர் எப்படி செயல்படுவாரு? அவருக்கு உருவம் இருக்கா அப்படின்னா உருவம் இருக்கு. அவருடைய புலன்கள் எப்படிப்பட்ட புலன்கள்? அதெல்லாம் வந்து தெய்வீக புலன்கள். அவர் வந்து என்ன செய்வாரு, கண்ணால சாப்பிடுவாரு, கையால நடப்பாரு. அது மாதிரி நம்மளால முடியுமா? நம்மளால முடியாது. பகவானுக்கு நம்ம பிரசாதம் படைச்சோம்னா கண்டருள பண்ணுதல். பெருமாளுக்கு கண்டருள பண்ணிட்டியா அப்படின்னு கேட்பாங்க. அது மாதிரி அவருக்கு கண்டருளன்னா நான் கண்ணாலே அவர் வந்து பிரசாதத்தை சாப்பிடுறாரு அப்படின்னா. அதே மாதிரி அங்க வந்து ஆன்மீக லோகத்துல இருப்பாரு. நம்ம மனசால நினைச்சோம்னா கஜேந்திரன் கூட்ட நொடியில ஓடி வந்தாரு. அங்கேயிருந்து கருட வாகனத்துல பறந்து வந்தாரு. அப்புறம் திரௌபதிக்கு துகில் உரிகிற காலகட்டத்துல அங்க இருந்துட்டு என்ன செஞ்சாரு, புடவைய வாரி வழங்கினாரு. அவர் வந்து கையாலே இருக்க நேரத்துல வரக்கூடியவர் அவரு. அது மாதிரி அவருடைய புலன்கள்லாம் எப்படிப்பட்டது, ஆத்மீக தெய்வீக புலன்கள். அவரே எல்லா உயிர்வாழிகளையும் பராமரிப்பவர். அவர் தான் வந்து நம்மளெல்லாம் காத்து ரட்சிக்கக்கூடியவர் அப்படின்னு நம்ம படிக்கிறோம். அடுத்தது இருப்பினும் அவர் பற்றற்றவராக உள்ளார். இத்தனையும் படைச்சாரே, அவருக்கு ஆசை ஏதாவது இருக்குதா அப்படின்னு கேட்டீங்கன்னா எதுலையுமே அவருக்கு பற்று கிடையாது. அவரு சும்மா விளையாடுறாரு. நம்மள உலகத்தை தோற்றுவிச்சு, நம்மள உயிர்களை தோற்றுவிச்சு அவர் வந்து ஒரு விளையாட்டா வந்து அவரு வந்து செஞ்சுட்டு இருக்கிறாரு. அவருக்கு எதுலையும் மேலேயும் பற்று கிடையாது. அவர் இயற்கையின் குணங்களுக்கு அப்பாற்பட்டவர். குணங்கள் எல்லாம் படைத்தவர் அவரு தான். அந்த குணம் மாயை, அந்த மாயை சக்தியை படைச்சவரு அவரு தான். ஆனா அதுக்கு அப்பாற்பட்டவர் அவரு. அதோடைய கட்டுப்பாட்டாளர், அவருடைய எஜமானார் அவரு. அதே சமயத்தில் ஜட இயற்கையின் எல்லா குணங்களுக்கும் அவரே எஜமானார். எல்லாத்துக்கும் அவர் எப்படி இருக்கிறாரு, எஜமானார். விண்மொழி முழுவதும் அவரால் நிமிஷத்துல பறந்து திரிஞ்சு அவரால் வர முடியும். அப்படிப்பட்ட நிலையில தான் பகவான் வந்து அவருடைய சக்திகள் இருக்கு. பரமாத்மாவுடைய குணங்கள் வந்து இந்த ஸ்லோகத்துல இருந்து ஆரம்பிக்குது. அத்தாச்சி 16 படிங்க. ஹரே கிருஷ்ணா. பகி அந்தஸ்ஸ பூதானாம் அசரம் சரம் ஹேவச சுஷ்மத்வத் தத் அவிஞ்சேயம் தூரஸ்தம் சாந்தியேதத். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. இதுல என்ன சொல்லியிருக்காங்க, பரம உண்மை எல்லா உயிர்வாழிகளின் உள்ளும் புறமும் உள்ளார். நமக்கு வந்து நமக்கு தெரியும், இது வந்து நம்ம பரமாத்மாவா உள்ள இருக்காருன்னு தெரியும். வந்து பௌதிக தோற்றங்கள்ல அவர் இருக்கிறாரு. நட்சத்திரமா, சூரியனா, மரங்களா, கொடிகளா, பறவைகளா, விலங்குகளா பகவான் வந்து இருக்கிறது வந்து வெளிப்புறமா நமக்கு தெரியுது. அடுத்தது அசைவன மற்றும் அசையாதவற்றில் உள்ளார். அசைவனங்கிறது வந்து மரம் செடிகள் இருக்கிறோட அசைது நடக்கிறோம்.
அசையாது இது வந்து இருக்கிறார். இந்த மாதிரி டேபிள் மாதிரி இருக்கிறதுலயும் பகவான் இருக்கிறாரு அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அடுத்து சூட்சுமமானவர். சூட்சுமமானவர்னா எப்படி? நம்ம கண்ணுக்கு புலப்படாதவர். நம்முடைய ஆத்மாவையே நம்மளால கண்ணுக்கு தெரியாது, பகவான் அதை விட நுண்மையா இருக்கிறாரு, அது சூட்சுமமானவர். ஜடப்புலன்களின் வலிமையால் காண்பதற்கோ அறிவதற்கோ அப்பாற்பட்டவர். பகவானை நம்மளை அந்த கண்களை கொண்டு பார்க்கணும் அப்படின்னு நம்ம ஆசைப்பட்டா பார்க்க முடியுமா? முடியாது. ஏன்னா அவர் நம்ம உள்ளுக்குள்ள இருக்கிறவரை நம்ம அகக்கண்களை கொண்டுதான் அவரை பார்க்க முடியும். அதனால வந்து காண்பதற்கு அரிதானவர், அறிவதற்கும் அப்பாற்பட்டவர். மிக மிக தொலைவில் இருக்கணும், அவர் அனைவரின் அருகிலும் இருக்கிறார். தத்தூரே தத்தந்திகே அப்படின்னுட்டு இதுல ஒரு என்ஒயில அது மாதிரி தத்தூரே தத்தந்திகன்னா தூரத்திலயும் இருக்கிறாரு, நம்முடைய பக்கத்திலயும் இருக்கிறாரு. அவர் நடக்கிறாரு, நடப்பதும் இல்லை அப்படின்னு நீங்க யாராவது என்ஒய் படிச்சு வருதீங்கன்னா உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். அந்த ஸ்லோகத்துல வரும் அழகா. அது மாதிரி பகவான் எப்படி இருக்கிறாரு? வெகு தொலைவுல இருக்கிறாரு. நம்மளுடைய இருண்ட இந்த ஜட உலக அண்டத்துக்குள்ள இருந்து 7 லேயர் தாண்டி மற்ற பிரபஞ்சங்கள்லாம் மிதந்துகிட்டு இருக்கு. அதையும் தாண்டி பிரஜா நதியை தாண்டி பிரம்மஜோதியை தாண்டி வைகுண்ட லோகங்களை தாண்டி பகவான் எங்க இருக்கிறாரு? கோலோக விருந்தாவனத்துல இருக்கிறாரு. ஆனா அப்படி நிமிஷ நேரத்துல அவர் வந்து என்ன செய்வாரு? இங்க நமக்கு வந்து உதவி பண்ணுவாரு. கஜேந்திரனுக்கு அப்படிதான் வந்து அவர் கூப்பிட்ட நாழிக்கு ஓடி வராரு. அது வர எப்படி இருக்காருன்னா தொலைவிலும் இருக்கிறார், அண்மையிலும் இருக்கிறார், வெளியிலும் இருக்கிறார், நம்ம உள்ளத்துக்குள்ளேயும் இருக்கிறாரு அப்படிங்கிறத பரமாத்மாவுடைய இந்த குளோரிபிகேஷன் இங்க சொல்லப்பட்டிருக்கு. மாதாஜி இதை படிங்க. இதுல ஸ்லோகம் இல்லையா? இல்ல, நானே சொல்லிடுறேன். இதுல வந்து பகவானுடைய அந்த இன்ன சக்திகள்லாம் சொல்லப்பட்டிருக்கு. உயர்ந்த சத்தியம் எல்லா உயிரினங்களுக்கு வெளியேயும் உள்ளேயும் உள்ளது. அது நம்ம படிச்சுட்டோம். நகரும் மற்றும் அசையாதது, அது அசையும் அசையாத எல்லாத்துலயும் பகவான் இருக்கிறாரு. அவர் நுட்பமானவர் என்பதால் அவர் பார்க்க தெரிந்து கொள்ள புலன்களின் சக்திக்கு அப்பாற்பட்டவர். ரொம்ப நுழையா இருக்கிறதுனால நம்ம கண்களுக்கு அருகிலும் இதயத்துக்குள்ளும் அவர் இருக்கிறார் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த பிக்சர்ல பாத்தீங்கன்னா, கேக்குதா மாதாஜி? அது விட்டு விட்டு தான் மாதாஜி வருதுங்க. அதுதான் இன்டர்நெட் கனெக்ஷன் கொஞ்சம் இதா இருக்கு மாதாஜி, ப்ராப்ளமா இருக்குது. மாதாஜி புரியுது இல்ல பாடம்? புரியுதுங்க. ஆனா அந்த கரெக்டா ஒரு பேச்சு தடப்பட்டு போகுது கரகரன்ட்டு. ஓகே ஓகே, கிளியரா கேக்குது இல்ல? பேசும்போது கரெக்டா இருக்குது மாதாஜி. கிளாஸ்ல இருக்கும்போது அநேத்தி ஒரு டைம்ல அந்த மாதிரி ஆயிடுதுங்க. இன்டர்நெட் கொஞ்சம் பிரச்சனை கொடுக்குது மாதாஜி, நெட்வொர்க் கனெக்ஷன் அப்படி இருக்கு. இல்ல மாதாஜி, அது மழை இருக்கிறதுனால அப்படிதான் இருக்கு மாதாஜி. மானம் கொஞ்சம் மப்பா இருக்கு. மழையினால அப்படிதான் மாதாஜி வருது. ஆமா கரெக்ட். வாய்ஸ் பிரேக் ஆகுது. கரெக்ட் கரெக்ட். வானம் வந்து கிளியரா இல்ல. இது வந்து நம்ம கையில இல்ல, பகவானை தான் பிரார்த்தனை பண்ணிக்கணும். நாங்க எல்லாருக்கும் இந்த பாடம் புரியணும் அப்படிங்கிறது. இப்ப வந்து மாதாஜி புரியுது மாதாஜி. ஓகே, தேங்க்யூ மாதாஜி. இப்ப பிக்சர்ல பாத்தீங்கன்னா என்ன இருக்கு அப்படின்னா, இது வந்து உத்தரையோட கர்ப்பம். உத்தரையோட கர்ப்பத்துக்குள்ள யார் இருக்கா அப்படின்னா பரீட்சித் மகாராஜா இருக்காரு. உங்க எல்லாருக்கும் இந்த கதை தெரிஞ்சிருக்கும். தெரியலைன்னாலும் நான் சின்ன ஷார்ட்டா சொல்றேன். வந்து அர்ஜுனர் என்ன பண்றாரு, போர்க்காலத்துல அர்ஜுனரை வந்து எல்லாம் கொன்னுடுறாங்க, மகாராஜர்கள்லாம் கொன்னுடுறாங்க. அப்போ வந்து சாரி அர்ஜுனருங்கிறேன், அபிமன்யுவை கொன்னுடுறாங்க. அபிமன்யு கொன்னதுக்கு அப்புறம் அவருடைய மனைவியோட கருவுல வந்து உத்தரையோட கருவுல வந்து பரீட்சித் மகாராஜா இருக்கிறாரு. அஸ்வத்தாமன் என்ன பண்றான், பஞ்ச பாண்டவர்களோட புதல்வர்கள் 5 பேரையும் அழிச்சிடறான். அவங்க வம்சத்தை அழியோட அழிக்கணும் அப்படின்னு அவங்க கங்கணம் கட்டி உப பாண்டவர்களா அழிச்சிடறான். அதுக்கு பிற்பாடு மிஞ்சி இருக்கிறது அவங்க வம்சத்துல பரீட்சித் மகாராஜா மட்டும்தான். யுதிஷ்டருக்கு பிறகு ஆட்சிக்கு வரக்கூடியவர். அவரையும் கொண்டணும்னுட்டு அவன் என்ன பண்றான், பிரம்மாஸ்திரத்தை விடுறான். அப்ப வந்து பகவான் என்ன செய்யறாரு, அவருடைய கர்ப்பம் நம்ம உத்தரையோட கர்ப்பத்துக்குள்ள போய் 3 காலம் சுழந்து அந்த கதைய இத வந்து ஒரு இது தடுக்கிறாரு. பிரம்மாஸ்திரத்தோட உத்தரத்தை வந்து பகவான் என்ன செய்யறாரு, தடுத்து கர்ப்பத்துக்குள்ள இருக்க அந்த சிசுவை வந்து இவர் காப்பாத்துறாரு.
இதுல என்ன ஒரு பெரிய விசேஷம் அப்படின்னா, உத்தரை வந்து ரொம்ப ரொம்ப பெரும் பாக்கியம் பண்ணியிருக்கிறாங்க. நிறைய பேர் வந்து பகவான வந்து தன்னோட கருவுல சுமந்த பாக்கியம் இருக்குது. தேவகிக்கு வந்து தன்னுடைய கருவுல வந்து கிருஷ்ணரை சுமந்தாங்க. கௌசல்யா வந்து தன்னுடைய கருவுல வந்து ராமரை சுமந்தாங்க. இப்படி அவங்க எல்லாம் பகவானை மட்டும்தான் சுமந்தாங்க. இங்க பாத்தீங்கன்னா உத்தரையோட கர்ப்பத்துக்குள்ள அவர் வந்து ஒரு பக்தர். பரீட்சித் மகாராஜா ஒரு பக்தர், கிருஷ்ண பக்தர். அவரையும் பிளஸ் வந்து பகவான் கிருஷ்ணர் அவரையும் சேர்த்து தங்கி இருக்கிறாங்க. அவருடைய கர்ப்பத்தை காப்பாத்துறதுக்காக பகவான் அவங்க கர்ப்பத்துக்குள்ள போனதுனால 2 பேரையும் பக்தரும் பாகவதனையும் சேர்த்து வந்து அவங்க கர்ப்பத்துல கொஞ்ச நாளே அவங்க சுமந்த ஒரு நிகழ்வு தான் இது. அது வந்து இங்க நமக்கு வந்து இதை புரிஞ்சுக்கணும். அவருடைய பத்தி கதைகள்லாம் நிறைய இருக்குது. அந்த கதைகள்லாம் சொன்னா நமக்கு டைம் ஆயிடும். நான் வந்து அது வேற ஒரு நாள்ல ஒவ்வொரு கதையா நான் சொல்றேன். மாதாஜி 18 படிங்க. ஹரே கிருஷ்ணா. அவிபக்தம் ச பூதேஷு விபக்தம் இவ சஸ்திதம் பூத பத்ரு சத ஞேயம் கரஷிஷ்ணு பிரப விஷ்ணு ச. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. இதுல என்ன சொல்லி இருக்கிறாங்க அப்படின்னா, பிரகாசிக்கும் பொருள்கள் எல்லாவற்றின் மூலம் அவரே. நம்ம வந்து சூரியன் சந்திரன் எல்லாம் ஒளி கிடைக்குது இல்ல, எது அப்படின்னா பார்த்தா பகவான் தந்து வந்த ஒளி. அவருடைய கண்கள், ஒரு கண்ணு சூரியன், ஒரு கண்ணு சந்திரன் அப்படின்னு வந்து சொல்லப்பட்டிருக்கு. அடுத்தது அவர் ஜடத்தின் இருட்டிற்கு அப்பாற்பட்டவர். அவரு பிரகாசமே அவரு தானா, அவரு இருக்க இடத்துல இருட்டு இருக்குமா? அவரை விட்டு உலகி ஓடிடும். அதனால இருட்டுக்கு அப்பாற்பட்டவர், தோன்றாதவர், யாருடைய கண்களுக்கும் தோன்றாதவர். அவரே அறிவாகவும் அறியப்படும் பொருளாகவும் அறிவின் இலக்காகவும் உள்ளார். அறிவு எது அப்படின்னு பாத்தீங்கன்னா பகவான். அறியப்படும் பொருள் எது அப்படின்னு பார்த்தா பகவான். அறிவின் இலக்கு எது அப்படின்னு பார்த்தா பகவான். ஆக மொத்தம் எல்லாமே இறைவன் அவங்க அந்த இடத்துல இருக்கிறாங்க. அவர் ஒவ்வொருவருடைய இதயத்திலும் வீட்டுள்ளார். அவர் எப்படி இருக்கிறார்? நம்முடைய இதயத்துல பரமாத்மாவா வீட்டிருக்கிறார். இங்க வந்து எல்லா தேவர்களும் வந்து பகவானை வந்து இங்க வணங்குறாங்க. பிரம்மதேவன் மற்றும் உள்ள தேவர்கள் எல்லாரும் என்ன செய்யறாங்க? பகவான் கிருஷ்ணரை வந்து வணங்குறாங்க. அப்படிப்பட்ட பகவான் பரமாத்மாவுடைய ஐஸ்வர்யங்கள் இதுல சொல்லப்பட்டிருக்கு. மாதாஜி 19 படிங்க. 19. இதி க்ஷேத்ரம் ததா ஞானம் ஞேயம் சூக்தம் சமாசத மத் பக்த ஏதத் விஞ்ஞாய பத்பாவ யோ பக்தயதே. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. இவ்வாறாக செயல்களின் களம் அது உடல், கஷேத்திரன்னு சொல்லக்கூடியது. அறிவு, அறிவுனா ஞானம், அறியப்படும் பொருள் ஞேயம், யாரு? பரமாத்மா ஆகியவை சுருக்கமாக என்னால் விவரிக்கப்பட்டன. சுருக்கமா தான் பகவான் வந்து இதுல சொல்லியிருக்கிறேன் அப்படின்னு அவரே சொல்லிட்டாரு. உடலை பத்தியும் அறிவை பத்தியும் அறியக்கூடிய பொருளை பத்தியும் பகவான் வந்து சுருக்கமா சொல்லிட்டாரு. எனது பக்தர்கள் மட்டுமே இவற்றை முழுமையாக புரிந்து கொண்டு எனது இயற்கையை அடைய முடியும். இதெல்லாம் யாரால புரிஞ்சு கொள்ள முடியும் அப்படின்னு பார்த்தா பக்தர்களால் அது மட்டும்தான் புரியும். இப்ப நம்ம இங்க கூடியிருக்க நம்ம எத்தனை பேர் இருக்கோமோ அத்தனை பேரும் பக்தர்கள் தான். ஏன்னா அவரை பற்றிய விஷயங்களை பத்தி நம்ம வந்து பேசுறோம், அவரை பற்றிய விஷயங்களை நம்ம கேட்கிறோம். இது எல்லாமே வந்து அவரை பத்தி நம்ம புரிஞ்சுக்கிறதுக்கு முயற்சி பண்றோம். அதனாலதான் பகவான் வந்து என்ன சொல்றாரு? பக்தர்கள் மட்டும்தான் இதை புரிஞ்சுக்குவாங்க. அப்படி புரிஞ்சுக்கிட்டவங்க என்ன அடைவாங்க? அவருடைய தொண்டுல ஈடுபட்டு அவரை வந்து சென்று சேருவாங்க அப்படின்னு வந்து இதுல வந்து சொல்லப்பட்டிருக்கு. 20 படிங்க. பிரகிருதம் புருஷம் சைவ வித்யானதி உபாசபி விகாரம்ச குணாம்ச சைவ விக்தி பிரகிருதி சம்பவான். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. இந்த விஷயங்கள்லாம் 15வது சாப்டர்லயும் மறுபடியும் வரும், நம்ம படிக்கலாம். இதுல என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னா, ஜட இயற்கையும் உயிர்வாழிகளும் ஆரம்பமற்றவை என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். நம்ம ஃபர்ஸ்ட் கீதை எடுத்தோடனே நம்ம 5 விஷயங்களை பத்தி நான் உங்களுக்கு சொன்னேன். என்னன்னா, ஜீவாத்மாவை பத்தி பார்ப்போம், நம்ம பரமாத்மா பகவானை பற்றி புரிஞ்சுக்க போறோம், ஜட இயற்கை மெட்டீரியல் நேச்சரை பத்தி தெரிஞ்சுக்க போறோம், காலம்னா என்னன்னு பார்க்க போறோம், அடுத்தது கர்மானா என்னன்னு பார்க்க போறோம்னு நான் சொன்னேன். 5 விஷயங்கள். இதுல வந்து கர்மத்தை தவிர, அதாவது பாமினி மாதாஜி மியூட் போட்டு. இதுல வந்து அந்த மற்ற
இந்த நாளும் வந்து என்ன அப்படின்னா மாறக்கூடிய நிலையானது, அழிவற்றது, கர்மா மட்டும்தான் என்ன மாறக்கூடியது அப்படின்னு நம்ம படிச்சோம். அதுதான் வந்து இங்க வந்து சொல்லியிருக்காங்க. உயிர்வாழிகளும் ஜட இயற்கையும் ஆரம்பமற்றவை, நித்தியமானவை. இப்போ பகவானுடைய உடல்ல போய் வந்து என்ன செய்யும், அவ்வியக்தமா மறைஞ்சிருக்கும். பிரளயத்தின் போது திருப்பி வந்து உற்பத்தி காலம் ஆனோம்னா, படைக்கும் காலம் வந்தோம்னா படைச்சு எல்லாம் வெளியில ஒன் பை ஒன்னா மகத்தத்துவத்துல இருந்து ஒன்னா வெளியில வரும். அதுல இருந்தா நம்ம வருதுன்னு நம்ம பார்த்தோம். மகத்தத்துவத்துல இருந்து ஃபர்ஸ்ட் என்ன வருது, ஆகாயம் வரும், ஆகாயத்துல இருந்து காற்று வரும், காற்றுல இருந்து நீர் வரும், நீர்ல இருந்து நெருப்பு வரும், நெருப்புல இருந்து நிலம் வரும். இப்படி வந்து எல்லாம் வந்து ஒன் பை ஒன்னா வரும். பிரகிருதி வரும், அதுல வந்து உயிர்வாழிகள்லாம் உற்பத்தி ஆகும். அவர்களது மாற்றங்களும் ஜடத்தின் குணங்களும் ஜட இயற்கையின் உற்பத்தி பொருட்களே. நம்மளுடைய உயிர்வாழிகள்லாம் மாற்றம் அடையுது. நமக்கு வந்து என்ன செய்யணும்னா ஜட இயற்கையும் மாறுபடுவதுதான். அதுவும் வந்து என்ன மாறிக்கிட்டே இருக்கும், ஒரு மாதிரி இருக்காது. காலம் நீங்க பாத்தீங்கன்னா இப்ப வந்து மழை பெய்யுது, அப்புறம் ஒரு காலத்துல வந்து என்ன ஆகுது, குளிர் வருது, ஒரு காலத்துல வந்து வெயில் அடிக்குது, ஒரு காலத்துல வந்து புயல் அடிக்குது. இதெல்லாம் வந்து என்ன இயற்கையோட மாற்றங்கள். அது மாதிரிதான் நம்மளுடைய உடலும் என்ன ஆகுது, மாற்றம் அடையக்கூடிய உடல். தேஹினோஸ்மின் யதா தேகே கௌமாரம் யௌவனம் ஜரா அப்படின்னு வந்து நம்ம படிச்சோம் இல்லையா செகண்ட் சாப்டர்ல. நாம வந்து சின்ன குழந்தையா பிறப்போம், அப்புறம் வந்து மண்டிட்டு தவழுவோம், அப்புறம் எழுந்து நிற்போம், அப்புறம் வந்து நடப்போம், வளருவோம். அப்புறம் வந்து திருமணம் ஆனோம்னா நமக்கு குழந்தைங்க பிறப்பாங்க, அப்புறம் முதுமை வரும், நோய் வரும், மறைவோம். இத மாதிரி நம்மளுடைய உடலும் வந்து மாற்றம். அதான் வந்து இங்க சொல்லியிருக்காங்க, மாற்றங்களும் அவர்களது மாற்றங்களும் ஜடத்தின் குணங்களும் ஜட இயற்கையின் உற்பத்தி பொருட்களே. இங்க வந்து எத்தனை விதமான 84 லட்சம் வகையான அந்த உயிர்வாழிகள் எல்லாம் இங்க கொடுத்திருக்காங்க. எல்லாமும் இந்த சொல்லப்பட்ட கருத்துல வந்து அடக்கமானதுதான். மத்தாச்சி இது படிங்க 21. காரிய காரண கர்த்ருத்வே ஹேது பிரகதிர் உச்சதே புருஷ சுகதுகானாம் போக்திருத்வ ஹேதுர் உச்சயதே. எல்லா செயல்களுக்கும் விளைவுகளுக்கும் இயற்கையே காரணமாக கூறப்படுகின்றது. இங்க நடக்கக்கூடிய செயல்களும் நமக்கு இந்த உடல் கிடைச்சதுக்கு காரணம் எது அப்படின்னா இயற்கை தான். இப்ப இந்த படத்துல பாத்தீங்கன்னா ஒருத்தவங்க வந்து என்ன பண்றாங்க, மாமிசத்தை சாப்பிடுறாங்க. மாமிசத்தை சாப்பிடுறதுனால அவங்களுக்கு அடுத்த பிறவி என்ன உடல் கிடைக்குது, இது விலங்கு பிறவி வந்து கிடைக்குது. அது எதனால வருது அப்படின்னா இயற்கை தான் அந்த மாதிரி ஒரு உடலை வந்து அந்த உயிர்வாழிக்கு அமைச்சு கொடுக்குது. அது மாதிரி எல்லா செயல்களுக்கும் விளைவுகளுக்கும் இயற்கை தான் காரணம். இருப்பினும் இவ்வுலகின் பல்வேறு இன்ப துன்பங்களுக்கு உயிர்வாழியே காரணமாக கூறப்படுகிறது. நம்மளுடைய இன்ப துன்பங்களுக்கு எது காரணம், நம்மளுடைய லிவிங் என்டிட்டி. அது எதுனா நம்ம வந்து செய்யக்கூடிய பாவங்களுக்கும் புண்ணியங்களுக்கும் நம்ம செய்யக்கூடிய கர்மங்களுக்கு தகுந்த மாதிரி இன்பமும் துன்பமும் கிடைக்குது அப்படின்னு இதுல சொல்லப்பட்டிருக்கு. 22 படி. ஹரே கிருஷ்ணா. புருஷ பிரகிருதிஸ்தோ ஹி புக்தே பிரகிருதிஜான் குணான் காரணம் குணசங்கோஸ்ய சத் அசத்யோனி ஜன்மசு. ஹரே கிருஷ்ணா. இவ்வாறாக ஜட இயற்கையுள்ள உயிர்வாழி இயற்கையின் முக்குணங்களை அனுபவித்துக் கொண்டு வாழ்வின் வழிகளை பின்பற்றுகின்றான். இப்ப நம்ம வந்து என்ன செய்யறோம், நம்ம வந்து பகவானுடைய அந்த இயற்கை வந்து நம்ம எந்த மாதிரி உடலை கெடுக்குது, நம்ம சபிக்கப்பட்ட உடலா இல்ல ஆசீர்வதிக்கப்பட்ட உடலாங்கிறது நம்ம உடலை பொறுத்தது. இப்ப வந்து இந்த மிருகம் பாத்தீங்கன்னா கீழே வந்து ஓரறிவு படைத்த விலங்குல இருந்து இருக்குங்க. ஓரறிவு, ஈரறிவு, 3 அறிவு, 4 அறிவு, 5 அறிவு, கடைசியா நம்ம 6 அறிவு மேல இருக்கிறோம். இந்த மாதிரி இந்த விதமான ஓரறிவுல இருந்து 6வது அறிவு பகுத்தறிவு உள்ள வரையிலும் நம்மளோட பிறவிகள்லாம் நமக்கு வந்து உடல் கிடைக்குதுன்னா அது வந்து நம்மளுடைய செஞ்ச வினைகளுக்கு ஏற்ப வந்து இயற்கை கொடுக்கிற உடல். அதுதான் வந்து சபிக்கப்பட்ட உடல். இதெல்லாம் வந்து எப்படின்னா சபிக்கப்பட்ட உடல்னு சொல்லலாம். இது வந்து ஆசீர்வதிக்கப்பட்ட உடல். நமக்கு மனித பிறவி எப்படி ஆசீர்வதிக்கப்பட்ட ஒரு உடல். அதை நாம வந்து என்ன பண்ணணும், பயன்படுத்திக்கணும். நாம வந்து நம்ம தேவ உடலையும் நம்ம எடுத்துக்க நம்மளால முடியும், நாய் பிறவியாவும் நம்மளால பிறக்க முடியும். அது எதனால, நம்ம செய்யக்கூடிய செயல்களால. அந்த மாதிரி அவங்கவுங்களுக்கு கிடைச்ச அந்த உடலை கொண்டு
இந்த வாழ்வுல என்ன செய்யறோம், மூன்று குணங்கள் மூலமா நான் கட்டுப்பட்டு நம்ம அந்த வழியில நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கோம். இவை ஜட இயற்கையின் தொடர்பினால் ஏற்படுபவை. ஜட இயற்கை நேச்சர் தான் என்ன செய்யுது, நமக்கு இந்த உடலை கொடுக்குது. இவ்வாறு பல்வேறு இனங்களில் அவன் நன்மை தீமைகளை அனுபவிக்கின்றான். பல்வேறு இதுலயும் வந்து என்ன செய்யணும், அந்தந்த பிறவியில என்ன நடக்குமோ, நாய்னா குலைப்போம், பன்னினா மலம் சாப்பிடுவோம், பறவைன்னா பழம் சாப்பிடுவோம், அந்த மாதிரி பசுன்னா என்ன சாப்பிடும், புல் சாப்பிடும். மனிதர்கள்லாம் என்ன செய்வாங்க, சத்வ உணத்தை சாத்வீகமான உணவுகளை சாப்பிடணும். இந்த மாதிரி அந்தந்த உடலுக்கு தகுந்த நன்மை தீமைகளை நாம வந்து அனுபவிச்சுக்கிட்டு இருக்கோம். நம்மளுடைய செயல்பாட்டாலதான், நம்மளுடைய கர்மங்களால அப்படிங்கிறது இங்க கொடுக்கப்பட்டிருக்கு. 23. ஹரே கிருஷ்ணா. உபதிருஷ்டானுமந்தாச பர்த்த போக்த மகேஸ்வரக பரமாத்மேதி சாப்யுக்தோ தேகே அஸ்மின் புருஷக பரக. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. இதுல என்ன சொல்லியிருக்கிறாங்க, இருப்பினும் இவ்வுடலில் மற்றொருவரும் இருக்கின்றார். யார் அவரு, பரமாத்மா. அவரை பத்திதான் இதுல சொல்லப்பட்டிருக்கு. அவர் தெய்வீக அனுபவிப்பாளர். அவர் இந்த நம்ம பர்த்தானாலே நமக்கு வந்து என்ன, போக்தா அப்படின்னாலே அவர் நம்மளுடைய இறைவன். நம்ம தெய்வீக அனுபவிப்பாளர் பேரு போக்தா. பர்த்தான்னா அவர் தான் இறைவன். பரம உரிமையாளர், மேற்பார்வையிட்டு அனுமதி வழங்குபவரும் பரமாத்மா என்று அழைக்கப்படுபவரும் அவரே. மேற்பார்வையிட்டுனா உபதிரஷ்டானும் அந்தாச்சன்னு இன்னைக்கு காலையில கூட பாகவதம் கிளாஸ்லாம் நம்ம படிச்சோம். அதே மாதிரி அந்த நமக்கு யார் வந்து நமக்கு உள்ளுக்குள்ள இருந்துகிட்டு அவர் என்ன செய்யறாரு, அனுமதி கொடுக்கிறாரு. நம்ம எல்லா செயல்களையும் நம்ம செஞ்சாலுமே எல்லா செயல்களையும் நம்மளால என்ன பண்ண முடியாது, நம்ம விருப்பப்படி எல்லாம் செய்ய முடியாது. நம்ம மேன் ப்ரப்போசஸ் காட் டிஸ்போசஸ் அப்படின்னு ஒரு வார்த்தை இங்கிலீஷ்ல இருக்குது. அது மாதிரி நாம நினைக்கிறது எல்லாமே நம்மளால நடத்தி விட முடியாது. நாம நினைப்போம், ஆனா நடத்தி கொடுக்கறது வந்து பகவான் கையில தான் இருக்குது. ஒரு மருத்துவர் இருக்கிறாருன்னா ஒரு நோயாளியை அவர் காப்பாற்றணும்னு முயற்சி எடுக்கலாம். ஆனா காப்பாற்றக்கூடிய நிலையில இருக்கிறது யாரு, பகவான் தான் அந்த இடத்துல இருக்கிறாரு. அது மாதிரி ஒவ்வொரு விஷயங்கள்லயுமே நம்ம செய்யக்கூடிய செயல்களுக்கு அனுமதி கொடுக்கிறவர் யாருன்னா பகவான். நம்ம வந்து 3/4 பாகம் நம்ம முயற்சி எடுக்கலாம். ஆனா அந்த கடைசி 1/4 பாகம் வந்து பகவானோட விருப்பம் இருந்தாதான் அது வந்து அந்த செயல் வந்து நடைபெறும் அப்படிங்கிறது தான் இந்த ஸ்லோகம் வழியா நம்ம புரிஞ்சுக்கணும். 24. ஏவம் வேத்தி புருஷம் பிரகிருதிம் சகுணக சக சர்வாத வர்த்தமனோ அபிசா அபின சபியோ அபிஜாயதே. அந்த பிராக்கெட்ல இருக்குல்ல மத்தாச்சி, அத வந்து உச்சரிக்க கூடாது, அவகிரகம் அதுக்கு. அந்த இடத்துல வர்த்தமானோபி அப்படின்னு படிக்கணும். வர்த்தமானா அப்பின்னு படிக்க கூடாது. வர்த்தமானோபி ஆங்கிறது மனசுக்குள்ள வரணும். ஆனா வந்து வெளியில வாயில வரக்கூடாது. அது மாதிரி படிக்கணும். ஜட இயற்கை உயிர்வாழியின் குணங்களுடனான இவற்றின் உறவு ஆகியவற்றை பற்றிய இந்த தத்துவத்தை புரிந்து கொள்பவன் நிச்சயமாக முக்தி அடைகின்றான். பகவான் என்ன சொல்றாரு, இந்த தத்துவங்கள் நம்ம படிச்சிருக்கோம். நேச்சரை பத்தி படிச்சோம், நம்ம உயிர்வாழிகளோட உயிர்வாழியை பத்தி படிச்சோம். இது ரெண்டுக்கும் உள்ள உறவை படிச்சோம். அது என்ன, நம்ம உடலை ஏற்படுத்தி கொடுக்கறது இயற்கை, அதோட இன்ப துன்பங்களை அனுபவிக்கிறது உயிர்வாழி. அது வந்து நம்மளுடைய நாம செய்யக்கூடிய செயல்களால, நம்மளுடைய குணங்கள்னால வரக்கூடிய நாம செய்யக்கூடிய செயல்கள். இதுதான் வந்து ரெண்டுக்கும் உள்ள வந்து என்னது மேட்ச். ரெண்டும் வந்து எப்படி உறவு கொள்ளுது அப்படிங்கிறது தான் இதுல கொடுத்துருக்குறாங்க. ரெண்டுக்கும் உள்ள தொடர்பு என்ன, ஜட இயற்கைக்கும் உயிர்வாழிக்குள்ள தொடர்பை பத்தி இப்ப நம்ம படிச்சோம். இந்த தத்துவத்தை புரிந்து கொள்பவன் நிச்சயமாக முக்தி அடைகின்றான். இந்த விஷயங்களை நம்ம யார் ஒருத்தவங்க எல்லாம் புரிஞ்சுக்கிறாங்களோ அவங்களுக்கெல்லாம் நிச்சயம் முக்தி அப்படிங்கிறாங்க. எப்படி அப்படின்னா, எப்படி சும்மா படிக்கிறதுனால முக்தி அடைய முடியுமா? கிடையாது. நாம வந்து அதை புரிஞ்சுக்கணும், ஆழமா புரிஞ்சுக்கணும். எப்படி அப்படின்னா, இந்த நம்ம செய்யக்கூடிய கர்மங்களாலதான் நம்ம இங்க வந்து இன்ப துன்பத்தை அனுபவிக்கிறோம். நம்மளுடைய விருப்பத்துக்கு தகுந்த மாதிரிதான் நமக்கு உடல் கிடைக்குது. அப்படின்னா நம்மளுடைய விருப்பம் எப்படி இருக்கணும், உள்ளுவதெல்லாம் உயர் உள்ளல் அப்படிங்கிற மாதிரி நம்ம நினைக்கிறதெல்லாம் நம்ம மேன்மையா நினைக்கணும். நாம வந்து எப்படி விட்டோம், தேவ உடல் கிடைக்கலாம், இல்ல பகவானை சென்றடையணும்னு நினைக்கலாம். நாம அதுக்கு தகுந்த மாதிரி நம்மளுடைய நினைவுகளையும் நம்மளுடைய செயல்களையும் மாற்றும் போது
அந்த இயற்கை என்ன செய்யும், அதுக்கு தகுந்த உடலை நமக்கு அமைச்சு கொடுக்கும் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கலாம். அது மாதிரி நம்ம பகவானை பத்தி நினைக்கும் போது நமக்கு வந்து முக்தி கிடைக்குது. அதுதான் வந்து இங்க சொல்லப்பட்ட கருத்து. அடுத்தது, அவனது தற்போதைய நிலை எவ்வாறு இருந்தாலும் சரி, அவன் மீண்டும் இங்கே பிறவி எடுக்க போவதில்லை. இது யார் ஒருத்தவங்க புரிஞ்சுக்கிறாங்களோ, உள்ளுக்குள்ள இருக்க அந்த பரமாத்மா வந்து என்ன பண்றாரு, நம்மளை கூட்டிகிட்டு போக தயாரா இருக்கிறாரு, காத்துக்கிட்டு இருக்கிறாரு. ஆனா நாம என்ன செய்யறோம், திரும்பி கூட அவரை பாக்குறது இல்லை. அவர் எப்ப திரும்பி பார்ப்ப அப்படின்னு அவர் காத்துக்கிட்டு இருக்கிறாரு. அடுத்த நிமிஷம் அவர் வந்து கை தூக்கி நம்மளை கொண்டு போக ரெடியா இருக்கிறார். அதை நம்ம புரிஞ்சுக்கிட்டோம்னா நாம இந்த உலகத்துல மறுபடியும் என்ன செய்ய மாட்டோம், ஜன்ம மிருத்தி ஜரா வியாதியில வந்து வீழ்ச்சி அடைய மாட்டோம். அதுதான் வந்து இங்க வந்து சுகபிரம்மம் என்ன செய்யறாங்க, பரீட்சித் மகாராஜாவுக்கு அந்த ஆத்ம தத்துவத்தை அங்க உபதேசம் வந்து பாகவதத்தை அங்க சொல்லி கொடுக்குறாங்க. இதை நாம எல்லாரும் வாழ்க்கையில கடைபிடிக்கணும் அப்படிங்கறதுதான் முக்கிய கருத்து. 25 படிக்கணும். அத்தச்சி, ध्यानोत्मनि पश्यन्ति केचित् आत्मानम् आत्मना अन्ये सांख्येन योगेन कर्मयोगेन साबरे. हरे कृष्ण. ஹரே கிருஷ்ணா. தங்களுக்குள் இருக்கும் பரமாத்மாவினை சிலர் தியானத்தினாலும் சிலர் ஞானத்தை வளர்ப்பதனாலும் வேறு சிலர் பலனை எதிர்பார்த்து செயல்படுவதாலும் காண்கின்றனர். உள்ளுக்குள்ள இருக்கிற அந்த பரமாத்மாவை யாராரு எப்படி எப்படி வணங்குறாங்க அப்படிங்கிறது இதுல சொல்லப்பட்டிருக்கு. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமா அவரை வந்து வணங்குறாங்க. அப்படின்னா ஒரு நிமிஷம் சார்ஜ் ஆயிட்டு. ஆனா எல்லாரும் அவங்க சில பேர் என்ன செய்யறாங்க, தியான யோகத்துல அஷ்டாங்க யோகிகள்லாம் என்ன செய்யறாங்க, அந்த ஞானம் அஷ்டாங்க யோகத்தை செஞ்சு தியானம் பண்ணி மெடிடேஷன் மூலமா பகவான சென்றடைகிறாங்க. அவங்க ஒரு வகை. அடுத்தது இங்க கூட்டிங்க. அடுத்தது இன்னொரு வகை எப்படி இருக்குனாங்கன்னா ஞானம். ஒவ்வொருத்தர் என்ன செய்யறாங்க, இப்ப நம்ம எல்லாம் என்ன பண்றோம், பகவத்கீதை பாகவதம் இதெல்லாம் வந்து நம்ம படிக்கிறோம். இதை படிக்கிறதுனால பகவானை பற்றிய அந்த ஞானத்தை நம்மளால வளர்த்துக்க முடியுது. அதுதான் வந்து இங்க சொல்லப்பட்டிருக்கு. இன்னும் சில பேர் என்ன செய்யறாங்க அப்படின்னா எந்த வித பலனையும் எதிர்பார்க்காமல் செயல்படுறாங்க. அதாவது எதுலையுமே வந்து ஆசை இல்லாம, பலன்களை வந்து ஃப்ரூட்டிவ் ஆக்ஷன் இல்லாம கர்ம யோகம் செஞ்சு பகவானை வணங்குறாங்க. இந்த மாதிரி 3 வகையில வந்து உள்ளுக்குள்ள இருக்க பரமாத்மாவை வணங்குறவங்க, அதாவது கர்மயோகி, ஞான யோகி, அஷ்டாங்க யோகியை பத்தி இதுல சொல்லப்பட்டிருக்கு. மத்தாஜி 26 படிங்க. अन्यत्वम् अजानन्द श्रुत्वान् येभ्य उपासते तेभि साधितर्वन्देव मृत्युं ஸ்ருதி பாராயணஹ. ஹரே கிருஷ்ணா. வேறு சிலர் ஆன்மீக ஞானத்தில் ஆழ்ந்த அனுபவம் இல்லாத போதிலும் பிறரிடமிருந்து முழுமுதற் கடவுளை பற்றி கேட்பதன் அடிப்படையில் அவரை வழிபட தொடங்குகின்றனர். இதுல என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா அதாவது ஸ்ருதி அப்படின்னா கேட்டல். இதுல வந்து ஸ்ருதி பரையா எனக அப்படின்னு கொடுத்துருக்காங்க இல்லையா. அது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது இருக்கிறதுலயே வந்து ஸ்ரவணம் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது அப்படின்னு நம்ம படிப்போம். ஒரு நிமிஷம். நமக்கு வந்து 9 விதமான நவவித பக்திகள் பத்தி நம்ம படிச்சிருக்கிறோம். அதுல ஃபர்ஸ்ட் முதல் இடத்துல இருக்கிறது எது அப்படின்னா ஸ்ரவணம் அப்படின்னு நம்ம படிச்சிருக்கோம். ஸ்ரவணம்னா என்ன, கேட்டல். அதுதான் வந்து இங்க ரொம்ப ரொம்ப முக்கியமானது அப்படின்னு சொல்லுங்க. நமக்கு வந்து என்ன வந்து இயற்கையா நமக்கு வந்து அந்த ஞானம் கிடையாது. பகவானை பற்றி அந்த ஆன்மீக ஞானம் இயற்கையா நமக்கு கிடையாது. சும்மா கோயிலுக்கு போவோம், உள்ள அங்க இருக்க சாமியை கும்பிடுவோம், வந்துருவோம் வீட்டுக்கு வந்து நம்ம பழையபடி பௌதிகத்துல ஈடுபடுவோம். இதுதான் நம்மளுடைய வாழ்க்கையை வந்து நம்ம வந்து செஞ்சுக்கிட்டு இருக்கிறது. ஆனா இப்போ வந்து நம்ம வந்து பகவத்கீதை படிக்க வந்தோம்னா உங்களுக்கு எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் ஆன்மீக ஞானம் வந்திருக்கும். நிச்சயமா நான் எதிர்பார்க்கிறேன் உங்கள்ட்ட அதெல்லாம் அது மாதிரி இருக்கும்னு. அது மாதிரி இருக்கும்போதும் நமக்கு ஆழ்ந்த ஞானம் இருக்காது. ஒரு மேலோட்டமான ஞானம் மட்டும்தான் நமக்கு கிடைச்சிருக்குது. இதுலயே நம்ம வந்து ஆன்மீக ஞானத்தை வந்து இன்னொரு ஆழ்ந்து நம்ம அதை வந்து உள்ள போகணும் அப்படின்னு நம்ம நினைச்சோம்னா அதை என்ன செய்யணும், பிறரிடம் இருந்து, பிறர்னா யாருன்னா ஆத்தண்டிக்கா இருக்கக்கூடிய அங்கீகரிக்கப்பட்ட அந்த குரு மூலமா நம்ம வந்து காதல் கேட்கணும்.
கேட்கறது மூலமா பகவான வணங்குறாங்க. அப்படிப்பட்டு ஒரு சிலரை பத்தி நம்ம வந்து கர்மயோகிய சொன்னாங்க போன ஸ்லோகத்துல, அஷ்டாங்க யோகிய சொன்னாங்க, ஞான யோகிய சொன்னாங்க. இதுல வந்து கேட்பதன் மூலமா பகவானை பற்றிய விஷயங்களை ஆழ்ந்த வந்து அது உங்களுக்கு தெரியலன்னாலும் ஒரு குரு மூலமா தெரிஞ்சுக்கிட்டு வழிபட தொடங்குறவங்களை பத்தி இதுல சொல்லப்பட்டிருக்கு. அடுத்தது அதிகாரிகளிடமிருந்து கேட்பதற்கான தங்களது இயல்பின் காரணத்தால் அவர்கள் பிறப்பிறப்பு வழியிலே கடந்து செல்கின்றனர். இதை கேட்கறதுனால என்ன லாபம் அப்படின்னு நினைச்சீங்கன்னா, அதை கேட்கறதுனாலதான் அவங்க வந்து என்ன அந்த வழியில வந்து அந்த பாதையில இறங்கி போவாங்க. நமக்கு ஒண்ணு ஒரு விஷயம் தெரியலன்னா அந்த பாதையை நம்ம போக மாட்டோம். தெரியாத பாதைக்கு யாரும் போக மாட்டோம். ஒரு வழி அடைச்சிட்டுனா அந்த வழியில நம்ம முன்னேறுவோம். அது மாதிரிதான் பகவானை பற்றி அந்த விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டதுனால அந்த வழியில அவங்க பயணிக்கிறதுனால அவங்க என்ன செய்வாங்க, இந்த பிறப்பு இறப்பு சக்கரத்துல இருந்து சுழற்சியில இருந்து விடுபட்டு பகவானை சென்று அடைவாங்க அப்படின்னு இது சொல்லப்பட்டிருக்கு. இதுல வந்து கபிலர் வந்து என்ன செய்யறாரு, தன்னுடைய தாயான அந்த தேவகூதிக்கு ஆத்ம தத்துவத்தை பத்தி இங்க விளக்கம் கொடுக்கறது நமக்கு வந்து ஒரு உதாரணமா கொடுத்திருக்கிறாங்க. ஒரு அவங்களுடைய மகன் அவங்களே வந்து என்ன செய்யறாங்க, தாய்க்கு வந்து உபதேசம் செய்யறாங்க. நம்ம கூட சிவபெருமான் கூட முருகப்பெருமான் வந்து உபதேசம் பண்ணியிருக்கத நம்ம எல்லாம் படிச்சிருக்கோம் சுவாமி மலையில. அது மாதிரி யார் மூலமா வேணாலும் நம்ம என்ன செய்யலாம், இதை கேட்கலாம். ஆனா அவங்க முதல்ல அந்த ஞானத்தை தெரிஞ்சவங்களா இருக்கணும். அந்த ஞானத்தை தெரிஞ்சுக்கிட்டவங்களால சொல்லப்படும் போது மட்டும்தான் அது நமக்கு உண்மையான அந்த ஞானம் வந்து நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறது இது மூலமா நமக்கு தெரிய வருது. மத்தச்சு 27 படி. யாவத் சஞ்சாயதே கிஞ்சித் சத்வம் சதாவர ஜங்கமம் க்ஷேத்ரே க்ஷேத்ரஞ்சசம் யோகத் தத் வித்தி பிரதர்ஷப. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. இது வந்து இது கேட்டல்ங்கிற விஷயம் வந்து இந்த நவீன காலத்துல வந்து நம்ம எந்த வித காலேஜ்லயோ ஸ்கூல்லயோ எந்த ஒரு இதுலயுமே வந்து பாடமா வைக்கல. ஆத்ம ஞானத்தை சொல்லி கொடுக்கக்கூடிய எந்த கல்லூரியுமே இங்க வந்து திறக்கல. அப்படின்னா நாம இந்த மாதிரி இஸ்கான் இல்ல வந்து சில விஷயங்கள் இந்த மாதிரி மடங்கள் அந்த மாதிரி சில இடத்துலதான் வந்து இந்த ஞானத்தை நம்மளால கத்து தெரிஞ்சுக்க முடியும். இந்த ஸ்லோகத்துல என்ன கொடுத்திருக்காங்க அப்படின்னா, பாரதர்களின் தலைவனே, அசையன அசையாதவை என எதையெல்லாம் நீ காண்கின்றாயோ எவையெல்லாம் செயல்களின் களமும் களத்தை அறிபவனும் இணைந்த கலவையே ஆகும். அசைவன அப்படிங்கன்னா நம்ம வந்து நம்ம உயிர்வாழிகள், அசையாதவன்னா மலை போன்ற அந்த மலைகள் குன்றுகள் அது மாதிரி அதெல்லாம் வந்து அசையாதவை. இது எல்லாமே எப்படி எதை சேர்ந்தது அப்படின்னா களம் பிளஸ் களத்தை அறிபவன். எல்லாத்துக்குள்ளேயும் களம்ங்கிறது அந்த உடல்ங்கிறது ஒண்ணு இருக்கு. பார்வையில வந்து மலை நமக்கு கண்ணுக்கு தெரியுது, நம்ம உடல் வந்து மிருகங்களா நம்ம பாக்குறோம். உள்ளுக்குள்ள அதுக்குள்ளேயும் ஒரு என்ன இருக்கு, அந்த உயிர்வாழி இருக்கு அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். அதான் வந்து கஷேத்திரஞன். அதை யார் ஒருத்த புரிஞ்சுக்கணும். இப்ப மலையெல்லாம் வளருது அப்படின்னு சொல்றாங்க, மரம் வளருது, மலை வளருதுங்கிறாங்க. எப்படி வளருது, உள்ளுக்குள்ள ஒரு சக்தி இருந்தா மட்டும்தான் அது வளர முடியும். ஆக மொத்தம் இது வந்து களமும் களத்தை அறிபவனும் இணைந்த கலவை அப்படிங்கிறத நம்ம ஃபர்ஸ்ட் புரிஞ்சுக்கணும். பாரதர்களின் தலைவனே, அசைவன அசையாதவை என எதையெல்லாம் நீ காண்கின்றாயோ அவையெல்லாம் செயலின் கலங்க. இதேதான் ரிப்பீட்டடா அதே வருது. சாரி, அதுதான் இங்க சொல்லியிருக்கிறாங்க. மத்தாச்சி 28 படிங்க. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. சமம் சர்வேஷு பூதேஷு திஷ்டந்தம் பரமேஸ்வரம் வினயத் அவிநாஷ்யந்தம் யஹ பஷ்யதி ச பஷ்யதி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. எல்லா உடல்களிலும் ஜீவாத்மாவுடன் இணைந்து பரமாத்மாவை காண்பவனும் அழியக்கூடிய உடலில் இருக்கும் ஆத்மாவும் பரமாத்மாவும் அழிவடைவதில்லை என்பதை புரிந்து கொள்பவனுமே உண்மையில் காண்பவன் ஆவான். பகவான் என்ன சொல்லிட்டாரு, நம்ம உடலுக்குள்ள ஜீவாத்மாவும் இருக்கு பரமாத்மாவும் இருக்கு. அது ரெண்டும் என்ன கிடையாது, அழிவுங்கிறது கிடையாது. அது ரெண்டுமே என்னது, நித்தியமானது, அனாதியானது அப்படிங்கிறத நம்ம ஃபர்ஸ்ட் புரிஞ்சுக்கணும். அழியக்கூடியது இந்த உடல் தான், உடல் மட்டும்தான் அழியும். உள்ளுக்குள்ள இருக்க ஆத்மாவும் பரமாத்மாவும் என்னைக்கும் அழியாது. இதை யார் ஒருத்தவங்க புரிஞ்சுக்கிறாங்களோ, அந்த கண்கள் கொண்டு யார் ஒருத்தவங்க அதை பாக்குறாங்களோ அவங்கதான் என்ன உண்மையான பார்வையாளர். எப்பஷ்யதி சப்பஷ்யதி அப்படின்னா அவங்கதான் உண்மையை வந்து பாக்குறாங்க. மற்றதெல்லாம் வந்து குருடர்கள்.
இப்ப ஆத்ம தத்துவம் தெரியாதவங்க எல்லாம் எது குருடர்கள்னு சொல்லாம சொல்லிட்டாரு பகவான் இதுல. மாதாஜி 29 படி. हरे कृष्णा। समं पश्यं हि सर्वत्र समस्वदिदं ईश्वरं नहि नहि नस्त्यात्मानात्मानं तदो यादि परं गतिम्। हरे कृष्णा। பரமாத்மா எல்லா இடங்களிலும் எல்லா உயிர்வாழ்களிலும் சமமாக வீற்றிருப்பதை காண்பவன் தனது மனதால் தன்னை இழிவுபடுத்திக் கொள்வதில்லை. இப்ப வந்து அந்த 5 பழைய ஸ்லோகம் ஞாபகம் வருதா? 5.18 வருது இல்ல, வித்யா வினய சம்பன்னே பிராமணே ஹரிஹஸ்தினி சுனி செய்வ சுபாகேச்ச அப்படின்னு அந்த ஒரு பாட்டு வருது இல்லையா? அந்த பாட்டுல வந்து எல்லாத்துலயும் என்ன செய்யறாங்க, ஒரு பக்குவப்பட்ட மனிதர் வந்து பிராமணன், பசு, யானை, நாயை தின்பவன் எல்லாத்தையும் வந்து சமமா பாக்குறான். ஏன் அப்படின்னா அதுக்குள்ள எல்லாத்துக்குள்ளயும் பரமாத்மா இருக்குங்கிறது அவனுக்கு தெரியுது. அப்படிப்பட்ட பக்குவ நிலைக்கு யாரெல்லாம் வரணும்? எல்லாரும் வரணும். நாம இல்லாம வரணும். நாமெல்லாம் எதிராளி, நமக்கு பிடிச்சவங்க பிடிக்காதவங்கன்னு இருக்கவே கூடாது. நம்மளை பார்க்கக்கூடிய அனைத்துலயும் பரமாத்மா இருக்கிறாருன்னு நம்ம வந்து என்ன செஞ்சுக்கணும், நம்ம மண்டையில ஏத்திக்கிட்டே இருக்கணும். அது மாதிரி நம்ம ஏத்திக்கிட்டே இருந்தோம்னா நாம வந்து என்ன செய்ய மாட்டோம், நம்ம வந்து அடுத்தவங்களையும் இழிவுபடுத்த மாட்டோம், நம்மளை நாமளே இழிவுபடுத்தி கொள்ள மாட்டோம். நாமளே சில நேரம் நொந்துக்குவோம், ஏன் தான் இப்படி இருக்கிறோமோ, ஏன் தான் அவங்க நம்மளை இப்படி பண்றாங்களோ அப்படின்னு அடுத்தவங்களையும் நம்ம வந்து வையலாம், நம்மளையும் நம்ம வந்து இழிவுபடுத்திக்கலாம். ஆனா எல்லாருக்குள்ளயும் பரமாத்மா இருக்கிறாரு அப்படிங்கறத உணர்ந்தவங்களால யாரையுமே இழிவுபடுத்த முடியாது. அவங்க என்ன செய்வாங்க, அவங்க வந்து அவங்களால தன்னைத்தானே உயர்வான்னு நினைப்பாங்க. இவ்வாறு அவன் தெய்வீக இலக்கை அணுகுகின்றான். இந்த மாதிரி நம்ம பழகிக்கிட்டோம்னா நம்ம ஒரு குறிப்பிட்ட காலத்துல நம்ம என்ன பண்ணுவோம், அந்த தெய்வீக நிலைக்கு நம்ம ஆட்டோமேட்டிக்கா வந்துருவோம் அப்படின்னு இதுல சொல்றாரு பகவான். 30 படிக்கணும். प्रगत्वय सकर्माणि क्रियामाणानि सर्वशः यः पश्याति तदात्मानम् अकर्तारं स पश्यति। हरे कृष्ण। ஹரே கிருஷ்ணா. இப்ப வந்து எவனொருவன் ஜட இயற்கையினால் படைக்கப்பட்ட உடலே எல்லா செயல்களையும் செய்கின்றது என்பதையும் ஆத்மா எதையும் செய்வதில்லை என்பதையும் காண்கின்றானோ அவனே உண்மையில் காண்கின்றான். இப்ப வந்து பகவான் என்ன சொல்றாரு, இது உள்ள பாருங்க, ஒரு உடல் இருக்கு. இந்த உடலுக்குள்ள இது வந்து ஒரு இயந்திரம் மாதிரி இருக்கு பாருங்க, மிஷினா இருக்கு பாருங்க. நம்மளுடைய எலும்பு, நரம்பு, மச்சைகள், ஓடக்கூடிய அந்த ரத்தம், நீர் எல்லாமே எப்படின்னா அந்த இயந்திரம் அந்த இயந்திரம் இயங்குறதுக்கு தேவையான மூலப்பொருட்களா இருக்குது. அதுக்குள்ள நம்ம இதயத்துக்குள்ள யார் இருக்கா, இங்க வந்து பாருங்க, ஆத்மாதான் உட்கார்ந்துட்டு இந்த வண்டியில உட்கார்ந்துருக்கிறான். இங்க பக்கத்துல அவருக்கு பின்னாடிதான் பரமாத்மா இருக்கிறார். நாம ஏன்னா நம்ம எப்பவுமே திரும்பி பார்க்க மாட்டோம், நம்ம முன்னாடி ஏதாவது பார்த்துக்கிட்டு இருப்போம். நமக்கு பின்னாடி பகவான் இருக்கிறாருங்கிறத நம்ம திரும்பியே பார்க்க மாட்டோம். அந்த மாதிரி இந்த ஆத்மா என்ன செய்யுதுன்னா அமைதியா உட்கார்ந்துருக்கு உள்ளுக்குள்ள, அது எதுவுமே செய்யறது இல்லை. இது இங்க செய்யக்கூடிய நம்ம உடலால செய்யப்படக்கூடிய காரியங்கள்லாம் எப்படி நடக்குது, எதன் மூலமா நடைபெறுது அப்படின்னா, ஜட இயற்கையினால படைக்கப்பட்ட இந்த உடல் எல்லா செயல்களையும் செய்கின்றது. நம்ம செய்யக்கூடிய உடல், இப்ப நாயா பிறந்தோம்னா குலைக்கிறோம், பன்றியா பிறந்தா மலத்தை சாப்பிடுறோம். ஆனா ஆத்மாவா அது சாப்பிடுது? ஆத்மாவா குலைக்குது? இல்ல. நம்ம மனிதனா பிறந்துகிட்டு நம்ம செய்யக்கூடிய செயல்களையும், இது ஈஸியா புரியணுங்கிறதுக்கு தான் அந்த உதாரணத்தை சொன்னேன். மனுஷனாகப்பட்ட நாமளும் நாம செய்யக்கூடிய செயல்கள் எல்லாம் வந்து எது செய்யுதுன்னா நம்ம உடல் தான் செய்யுது. ஆத்மா வந்து எதையுமே செய்யறது கிடையாது. அது அமைதியா பார்வையாளர் மாதிரி அது உள்ள உட்கார்ந்துருக்குது. அது எதையுமே செய்யவும் இல்லை, செய்ய தூண்டவும் இல்லை. அப்படிங்கிறத யார் ஒருத்தவங்க புரிஞ்சுக்கிறாங்களோ அவங்கதான் உண்மையை கண்டவர்கள் அப்படின்னு பகவான் இது மூலமா சொல்றாங்க. அத்தாச்சி 33 படிங்க. यदा सर्वागतं शस्यं यत् आकाशं नोपलिप्यते सर्वत्रावस्थितो देहे तदात्मं नोपलिप्यते। हरे कृष्ण। ஹரே கிருஷ்ணா. எங்கும் நிறைந்திருந்தாலும் தனது நுண்ணிய இயற்கையினால் ஆகாயம் எதனுடன் கலக்காமல் இருக்கின்றது. அதுபோல பிரம்மனின் பார்வையில் நிலை பெற்றுள்ள ஆத்மா உடலில் அமைந்திருந்தாலும் உடலுடன் கலப்பதில்லை. உள்ளுக்குள்ள இருக்க ஆத்மாவோட தன்மை எப்படி இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்ப வந்து நம்ம ஆகாயம் நம்ம கண்ணுக்கு தெரியுது, ஆனா நம்ம அதை போய் தொட முடியுமா?
ஒரு காத்து தான் அதை போய் தொட முடியுமா? ஓ, அது வந்து எதோடையும் சேரவே இல்லை, அது தனியா இருக்குது. ஆகாயத்துலதான் காத்து இருக்குது. ஆனா அந்த காற்றால வந்து ஆகாயத்தை வந்து தொட முடியாது. ஏன்னா நீங்க போக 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 ஆகாயம் வந்து தள்ளி தள்ளி போய்கிட்டே இருக்கும். ஆகாயம்ங்கிறது எங்க ஒண்ணுமே இருக்காது. பார்க்க போனா அந்த பிரபஞ்சம் வந்து நம்மளுடைய ஏன்னா உலகங்கள் ஏகப்பட்ட கிரகங்கள் இங்க வந்து சுத்திட்டு இருக்குது. அதே மாதிரி அந்த ஆகாயம் வந்து நம்ம கண்ணுக்கு தெரியறது தான் ஆகாயம். ஆனா அது வந்து எதோடையுமே கலக்காது. அது மாதிரி தனியா இருக்குது. அது ஒரு பெரிய பிரபஞ்சம், காற்று ஒரு பெரிய பிரபஞ்சம். ஆனா தனித்தனியா ரெண்டுமே இருக்குது அப்படிங்கிறத நமக்கு சொல்லியிருக்கிறாங்க. அது மாதிரிதான் நம்ம உள்ளுக்குள்ள இருக்க அந்த ஆத்மா, உடலுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த ஆத்மா இந்த உடலுக்கு வந்து சக்தியை கொடுக்குது. நம்ம உயிரோட இருக்கோங்கிற உணர்வை கொடுக்கறதே அந்த ஆத்மா இருக்கிறதுனால. அந்த ஆத்மா வெளியேறிட்டுன்னா இந்த உடல் வந்து என்னது பாடின்னு ஆயிடுது. ஆக மொத்தம் அந்த ஆத்மாவோட முக்கியத்துவம் நமக்கு உணர முடியும். அப்படிப்பட்ட ஆத்மா வந்து என்ன செய்யுது, நம்ம உடலுக்குள்ள இருந்தாலும் நம்ம இதயத்துக்குள்ள இருக்குன்னு சொல்றாங்க. அப்படி அந்த ஆத்மா ஒரு இடத்துல இருந்தாலும் அந்த உடல் முழுவதும் இருந்தாலும் உடலோட கலக்கவே இல்லை, அது தனித்து இருக்குது அப்படிங்கிறது இங்க சொல்லப்பட்டிருக்கு. 34 யதா பிரகாஷயத்யஹ கிருதாஸ்தனம் லோகம் இமம் ரவிஹ க்ஷேத்ரம் சேஸ்திரித கிருதஸ்தனம் பிரகாஷ்யதி பாரத. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. பரதனின் மைந்தனே, ஒரே ஒரு சூரியன் இந்த பிரபஞ்சம் முழுவதையும் பிரகாசமாக்குவதை போல உடலில் இருக்கும் ஆத்மா தனது உணர்வினால் உடல் முழுவதையும் பிரகாசப்படுத்துகின்றான். இப்ப பாத்தீங்கன்னா ஒரு சூரியன் இருக்குன்னா நம்ம வந்து நம்ம 6 கண்டங்கள் இருக்கு. நம்ம உலகத்துக்கு இந்த பிரபஞ்சத்துக்கு 6 கண்டங்கள் இருக்குன்னு நம்ம படிச்சிருக்கிறோம். எந்த கண்டத்துக்கு போனாலும் இந்த சூரியன் தான் அங்கேயே இருக்கும். சூரியன் வந்து அந்த கண்டத்துக்கு தனியாவோ இந்த நம்ம இந்தியாவுக்கு தனியாவோ நம்மளுடைய ஒவ்வொரு கண்டத்துக்கு தகுந்த மாதிரி தனித்தனி சூரியன் எல்லாம் இல்லை. ஒரே ஒரு சூரியனே இந்த உலகம் முழுக்க வந்து என்ன செய்யுது, பிரபஞ்சம் முழுக்க வந்து என்ன பிரகாசமா இருக்கு, ஒளி கொடுக்குது. அது மாதிரிதான் உடலுக்குள்ள இருக்க அந்த ஆத்மா என்ன செய்யுது, அதோட உணர்வுங்கிற மூலமா நம்ம இந்த உடல் முழுவதையும் பிரகாசப்படுத்துகிறது. இந்த உடலுக்கு பிரகாசத்தை கொடுக்கறதும் உயிரை கொடுக்கறதும் அதை நடமாட வைக்கிறதும் அதை இயங்க வைக்கிறதும் எதனால அப்படின்னா இந்த உள்ளுக்குள்ள இருக்க அந்த ஆத்மாவாலதான் அப்படிங்கிறது இந்த அந்த ஞானம் இங்க கொடுக்கப்பட்டிருக்கு. 35 படிங்க. ஹரே கிருஷ்ணா. நான் படிக்கிட்டுங்களா? நான் மியூட் ஆன் பண்ணாம படிச்சிட்டு படிங்க. க்ஷேத்ரஞ்சோர் ஹேவம் ஹந்திரம் ஞான சசுஷா பூத பிரகிருதி மோட்சம் ச ஏ விது ஞாந்தே பரம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. உடலுக்கும் உடலின் உரிமையாளனுக்கும் இடையிலான இந்த வேறுபாட்டை ஞான கண்களை கொண்டு அறிந்து ஜட இயற்கையின் பந்தத்திலிருந்து முக்தி பெறுவதற்கான வழிமுறையும் புரிந்து கொண்டவர்கள் பரம இலக்கினை அடைகின்றனர். பகவானை சென்றடையணும்னா இந்த 13வது சாப்டர் நம்ம அவசியம் புரிஞ்சு கொள்ளணும் அப்படிங்கறது இதுல வற்புறுத்தி சொல்லி இருக்கிறாங்க. எப்படி அப்படின்னா நமக்கு வந்து இங்க என்னென்ன இருக்கு, நமக்கு வந்து உடல்னு ஒண்ணு இருக்குது. இந்த உடலுக்கு உரிமையாளன்ங்கிறது நம்மளுடைய அந்த ஆத்மா அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிட்டோம். அதுக்கப்புறம் பரமாத்மான்னு ஒண்ணு உள்ளுக்குள்ள இருக்கு அப்படிங்கிறதையும் நம்ம புரிஞ்சுக்கிட்டோம். இதெல்லாம் இந்த உடலை கொண்டு கொடுத்தது யாரு அப்படின்னா இந்த பிரகிருதின்னு நம்ம புரிஞ்சுக்கிட்டோம். இது எல்லாமே நாம வந்து இந்த சாப்டர் வழியா நம்ம புரிஞ்சுக்கிட்டு இருக்கோம். அதுதான் வந்து உடல் மற்றும் உடலுக்கும் உரிமையாளருக்கும் உள்ள வேறுபாடு. இந்த நம்ம உள்ளுக்குள்ள இருக்க ஆத்மாவுக்கும் உடலுக்கும் என்ன வேறுபாடு அப்படின்னா இது வந்து என்னவது பிரகாசம் எப்படி சூரியன் பிரகாசப்படுத்துவது மாதிரி அந்த ஆத்மா வந்து நம்ம உடலை வந்து இயங்க செய்யுது அப்படிங்கிறது அந்த வேறுபாடு இருக்கு. உடலுக்கு வந்து எந்த விதமான இதுவும் கிடையாது. அதாவது தனியா அதால இயங்க முடியாது. அது இயங்கணும்னா உள்ளுக்குள்ள உயிர் வேணும் அப்படிங்கிறது நம்ம அதுதான் அதுக்கும் இதுக்கும் உள்ள வேறுபாடு. அதை புரிஞ்சுக்கிட்டு அதெல்லாம் நம்ம புரிஞ்சுக்கிட்டு ஞான கண்களை கொண்டு இதெல்லாம் வந்து அவர் வந்து ஒரு 20 வகையான ஞானங்களை பத்தி நமக்கு சொன்னார் இல்லையா பகவான். அந்த ஞான கண்கள் அதை படிச்சு அந்த ஞானத்தின் மூலமா நம்ம இதெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு ஜட இயற்கையின் பந்தத்திலிருந்து முக்தி பெறுவதற்கான வழிமுறை இதெல்லாம் புரிஞ்சுக்கிட்டாதான் நம்ம என்ன பண்ண முடியும், இதுல இருந்து நம்ம விடுபட முடியும். இதெல்லாம் புரிஞ்சுக்கணும்னா நாம என்ன செய்யணும், ஃபர்ஸ்ட் நமக்கு வந்து ஒரு ஆன்மீக குரு அவசியமா தேவை.
அந்த ஆன்மீக குரு மூலமா நாம இந்த உடல் அல்ல, நாம தனி ஆத்மா, ஆன்மீக ஆத்மா அப்படிங்கறதெல்லாம் நம்ம புரிஞ்சுக்கிட்டு இந்த உடல்ல வந்து மூன்று வகையான நிலைகள்ல இருக்குது. சூட்சும அதாவது ஸ்தூல உடல், சூட்சும உடல், அப்புறம் சோல். நம்ம வந்து இந்த கண்ணெதிர நம்ம பாக்குறது வந்து ஸ்தூல உடல், அதாவது பஞ்சபூதங்களால் ஆன அந்த 24 வகையான மூலக்கூறுகளால் ஆனது வந்து ஸ்தூல உடல். சூட்சும உடல் அப்படின்னு சொல்லப்பட்டது வந்து நம்மளுடைய மனம், புத்தி, அகங்காரம், அந்த மூணும் சேர்ந்தது வந்து சூட்சும உடல். அதையும் தாண்டி உள்ளுக்குள்ள இருக்கிற அந்த ஆத்மா, சோல் அப்படின்னு சொல்லக்கூடியது உண்மையான அந்த உயிர் வாழி. இத மாதிரி நம்மளுடைய உடல் வந்து 3 வகையால பிரிக்கப்படுது. இது எல்லாம் வந்து நம்ம யார் மூலமா தெரிஞ்சுக்க முடியும்? ஒரு ஆன்மீக குரு இருந்தாதான் அவர் மூலமா நம்ம தெரிஞ்சுக்கிட்டு இந்த தத்துவங்களை வந்து நம்ம ஆழ்ந்து சிந்திச்சு அதை பற்றிய விஷயங்கள் அந்த அறிவின் மூலமா நம்ம புரிஞ்சுக்கிட்டோம்னா நாம என்ன செய்வோம்? இந்த உலகத்துல இருந்து விடுபட்டு பகவானுடைய உலகத்தை நாம சென்றடைய முடியும். அப்படிங்கறதுதான் இங்க வந்து கன்க்ளூஷனா பகவான் வந்து இங்க நமக்கு சொல்லி இருக்கிறாங்க. மாதாஜி யார் வந்து இது படிக்கிறீங்க? பலஸ்ருதி சொல்றீங்க. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீவித்யா மாதாஜி, ஜானகிராம பிரபு சொல்லுங்க பிரபு. படிக்கிற மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. हरे कृष्णा माता जी। ओम तत्सदिति श्रीमद् भगवत गीतासु उपनिषत्सु ब्रह्म विद्याया योग शास्त्रे श्री कृष्णार्जुन संवादे क्षेत्रज्ञ विभाग योगो नाम त्रयोदशस्य। ओम श्री कृष्णार्जुनमस्तु। हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे कृष्ण माता जी। हरे कृष्ण। वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्यो एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। अनंत कोटि वैष्णव वृंद की जय। श्रील प्रभुपाद की जय। नामाचार्य हरिदास ठाकुर की जय। कृष्णा हरे कृष्णा, कृष्णा हरे हरे, हरे राम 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 हरे हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे। हरे कृष्णा devotees. Thank you devotees. हरे कृष्णा माता जी। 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 प्रणाम माता जी। हरे कृष्णा माता जी। 13 chapter actually எனக்கு ரொம்ப பிடிக்கும். வந்து இதுல வந்து நிறைய ஞானங்கள் பத்தி நமக்கு தெரிஞ்சுக்கிட்டு இருக்கோம். நம்ம உடல் எப்படிப்பட்டது, உடல் மூலக்கூறுகள் மற்றும் அதோடைய உள்ளுக்குள்ள இருக்க ஆத்மாவோட இருக்கக்கூடிய பரமாத்மா, நாம செய்யக்கூடிய காரியங்கள், இதெல்லாம் வந்து நமக்கு வந்து இந்த சாப்டர்ல ரொம்ப ரொம்ப அழகா கொடுத்துருக்குறாங்க. உங்களுக்கு இதுல ஏதாவது நான் சொன்னது புரியல, இல்ல நெட்வொர்க் இஷ்யூனால ஏதாவது புரியாம இருந்ததுன்னா நீங்க இப்ப கேட்கலாம். விட்டு விட்டு கேட்டாலும் நல்லா பரவாயில்ல, புரிஞ்சுட்டுதான் மாத்தாச்சு. அட்டெண்டன்ஸ் மட்டும் போட்டு சொல்லுங்க மாதாஜி, வேற எதுவும் என்னோட டவுட் இல்ல. சரி சரி. ஸ்ரீவித்யா மாதாஜி கொஞ்சம் அவங்களுக்கு போட்டுருங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா.